कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। थैंक यू माता जी। हरे कृष्णा। எஸ், ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டெம்பிளில் இருக்க நம்மளோட டைட்டிஸ்க்கு நம்மளோட வந்தனங்களை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம டே 2 சாப்டர் 2 பார்க்க போகிறோம். ஸோ அதை நல்லபடியாக இந்த செஷன் நம்ம முடிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனைகளோட நம்ம செஷனை ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி பண்ணிடுவோம். ஸ்டார்டிங் ப்ரேயர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கிய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. நம்மளோட ஸ்தாபகாச்சாரியர் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவங்களுக்கும், குரு மகாராஜ் ஜெயபாதக சுவாமி அவங்களுக்கும், நம்மளுடைய கோவில் பிரசிடென்ட் என்என்டி பிரபுஜி அவங்களுக்கும் நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுப்போம். எல்லா புகழும் சீட பரம்பரைக்கே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகவத்கீதை அத்தியாயம் 2, கீதாச்சாரம். ஓகேங்களா? அத்தியாயம் 2ல தான் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், பகவான் பேச ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? நேத்து சாப்டர்ல அத்தியாயம் 1 அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் புலம்பல், அதை நம்ம பார்த்தோம். எப்படி அந்த போர்க்களத்துல தயாரா நிக்கிறாங்க, 2 சைடும் படை வீரர்கள் தயாரா நிக்கிறாங்க. அதுக்கு நடுவுல தேரை கொண்டு போய் நிறுத்தின உடனே அர்ஜுனன் அந்த சைடு அவங்களோட அந்த வியூவை பாக்குறாங்க. பார்த்த உடனே உங்களுக்கு மனசுல கலக்கம்னு வந்துருச்சு. அந்த பயம் காரணம், பயம்னா அது வந்து மரண பயம்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அவர் வீரர். ஸோ எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் கூட அவங்க எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ற அளவுக்கு சிறந்த வில்லாளி. ஸோ அந்த பயம் வந்து தன்னுடைய உயிர் மேல ஏற்பட்ட பயம் கிடையாது. உற்றார் உறவினர்களை நம்ம கொலை பண்ணணுமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தினால கருணையின் மேல் வந்த ஒரு பயம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வந்து சத்துவ குணவாதி. ஸோ அதாவது மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு கருணை தயை குணம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த பயம்ங்கிறது வந்தது. அதன் காரணமா 5 விதமான தடைகளை காரணம் காட்டி நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உட்காந்துட்டாங்க பாருங்க. போர்க்களத்துல ஒரு படை வீரன் தேர்ல அவ்வளோ ஒரு புலம்பிட்டு, என்னால இதுல இந்த போர்க்களத்துல என்னால போர் செய்ய முடியாது, எனக்கு நீங்க இந்த மாதிரி ரீசன்ஸை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ மனசுல இருந்த அத்தனை குழப்பங்களையும் இங்க கொடுத்துட்றாங்க. அதாவது அந்த குழப்பங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா பகவானால இந்த சாப்டர்ல தீர்வு அளிக்கப்பட போகுது. ஓகேங்களா? இவர் சொன்னது எல்லாமே என்னன்னா பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் பதில் என்ன, சொல்யூஷன் என்ன அப்படிங்கறத பகவான் இங்க கொடுக்க போறாங்க. ஸோ தன்னை சீடனா அந்த இடத்துல சரண்டர் பண்ணிக்கிறாங்க. ஸோ பகவான் இந்த இடத்துல குரு அந்த அவதாரம் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? அப்புறம் சொந்தக்காரங்க, வேற அத்தை மகன் தான். அப்புறம் வந்து இவருடைய தங்கையே கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன் இருந்தது. ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணா
ஹே மாதவா, கேசவா அப்படின்னு தான் சொல்லி, ஹே சகே அப்படி தான் சொல்லி தான் கால் பண்ணிக்கிற அளவுக்கு 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. இப்ப தனக்கு இவ்வளவு குழப்பங்கள் வந்ததுனால, நான் என்ன வந்து உங்ககிட்ட நான் சரண்டர் பண்ணிக்கிறேன். நீங்க என்னுடைய இத்தனை சந்தேகங்களுக்கும், இத்தனை மனக்குழப்பங்களுக்கும் நீங்க விடைக்கு தாருங்கள் அப்படின்னு சொல்லி, பகவான்கிட்ட வந்து சரண்டர் பண்ணிக்கிறது மூலமா சிஷ்யனா மாறுவாங்க. இந்த இடத்துல இவங்க எடுக்க போற ரோல் என்ன அப்படின்னா சீடன். சரிங்களா? ஸோ கண்ணீரிலிருந்து ஞானத்திற்கு ஒரு பயணம். இப்ப இந்த சாப்டர்ல நமக்கு என்ன கிடைக்க போகுது? கண்ணீரில். இது எப்படி ஆரம்பிக்குது? அர்ஜுனனோட கண்ணீர்ல ஆரம்பிக்குது, புலம்பல்ல ஆரம்பிக்குது. அதுலேருந்து அர்ஜுனனுக்கு எங்க என்ன கிடைக்க போகுது? 18 டேஸோட முடிவில் வந்து 18 சாப்டர்ஸோட முடிவில் வந்து பகவத்கீதை ஃபுல்லா எல்லா அத்தியாயத்தையும் பகவான் சொல்லி கொடுத்த விட்டு அர்ஜுனனுக்கு அத்தனை நாலேஜ் கிடைச்சிருக்கும். நாலேஜ், கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு நிறைய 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 ஞானத்தை பகவான் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ரகசியமான அறிவு. ஓகேங்களா? இதை பற்றின அந்த பயணம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இன்னைக்கு டேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அர்ஜுனனின் 5 முக்கியமான தடைகளுக்கான விடைகள் இதில் கிடைக்க போகுது. அர்ஜுனன் அழுகிறான், ஆனால் கிருஷ்ணரோ சிரிக்கிறார். துயரத்திற்கான தீர்வு ஒரு உயர்ந்த பார்வையில் உள்ளது என்பதை இது உணர்த்துகிறது. ஏன்னா அர்ஜுனனுக்கு எதுவும் புரியல, அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது எதுவும் தெரியாததுனால. ஏன்னா ஒரு ஜீவாத்மாவின் பார்வை அப்படிதான் இருக்கும். இவரு எல்லாத்தையும் தோற்றுவித்தவர். தோற்றுவித்தவரோட பார்வை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்வை வேற யாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம எல்லாம் அவங்க கிட்ட இருந்து தோன்றுனவங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் நம்ம இருக்கிற அளவுலயே தான் நம்மளால என்ன யோசிச்சு பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்ப இந்த ரூம்குள்ள இருக்கேன் அப்படின்னு ரூம்குள்ள நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸையோ இல்ல இங்க ரூம்ல என்ன இருக்குதோ அந்த பொருளையோ தான் என்னால பார்க்க முடியும். இந்த தாண்டி வெளியில என்ன நடக்குது நம்மளால போய் பார்க்க முடியுமா? இருக்கிற இடத்துல இருந்தே போய் பார்க்கலாம். இருக்கிற இடத்துல இருந்தே பார்க்க முடியுமா? முடியாது. சரியா? பக்கத்து ஹால்ல என்ன நடக்குது கூட எனக்கு பார்க்க முடியாது. பட் பகவான் அத்தனையும் தோற்றுவித்தவங்களால என்ன செய்ய முடியும்? எங்க இருந்துகிட்டோ கூட இங்க நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அவங்களால ஆளுமை பண்ண முடியும். அதுவும் உயர்ந்த பார்வைன்னு சொல்றது. அதனால தான் இந்த சுச்சுவேஷன்ல அர்ஜுனன் அழறாங்க, பகவானால சிரிக்க முடியுது. ஏன்னா ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னா அர்ஜுனன் தடைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிற அந்த 5 ரீசன்ஸுமே ஒண்ணுமே இல்லாம பண்ண போறாங்க. இந்த சொல்யூஷன் தெரியும் போது நமக்கே புரிய வரும். ஹரே கிருஷ்ணா. ஸோ அவங்க சீடனா தன்னை காமிச்சுக்கிறாங்கல்ல, அந்த இடம் தான், அந்த ஸ்லோகம் தான் இந்த 2.7 பகவத்கீதால 2.7. இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுல தான் தன்னை சீடனா அவங்க வந்து மாத்திக்கிறாங்க தன்னுடைய நிலைய பகவான் கிட்ட. அந்த ஸ்லோகம் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவக பிரிச்சாமி துவாம் தர்ம சம்மூட சேதாக யஸ்ரேயஸ்யா நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாந்தி மாம் துவாம் பிரபன்னம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்துவிட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீரன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. கேட்டுட்டாங்க பாருங்க எப்படி. உன்னிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. கேட்கும் போதே தன்னை சரண்டர் பண்ணிக்கிறாங்க. வி ஷுட் சரண்டர் அன்டு ஹிம். அப்பதான் நம்ம வந்து கேட்கறது வந்து பகவானுக்கு வந்து இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்மள ஆசிரியர்கிட்ட போய் கேட்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிக் கொடுங்க அப்படின்னு போய் நம்ம என்ன பண்ண மாட்டோம், ரொம்ப அவங்கள கமாண்ட் பண்ற விதத்துல நம்ம கேட்க மாட்டோம். என்ன பண்ணுவோம், ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ நம்ம படிக்கும்போது நம்மளோட டீச்சர்ஸ் கிட்ட டவுட்டை கிளியாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு போவோம். ரொம்ப பொலைட்டா அவங்க கிட்ட அந்த நம்மளோட டவுட் என்னங்கிறத அவங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கானெல்லாம் பார்த்து. இந்த பௌதிக உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனை பேருமே ஜீவராசிகள் தான், எல்லாருமே மனிதர்கள் தான். ஓகேங்களா? அவங்களுக்குள்ளே இந்த டிஃபரன்ஸ் எப்படி வருது? டீச்சர் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற டிஃபரன்ஸ்னால அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து சப்மிசிவா ரொம்ப பொலைட்டா ஹம்பிளா நம்ம நம்மளோட ரெக்வெஸ்ட்டே வைப்போம். எனக்கு இது டவுட்ஃபுல்லா இருக்கு, கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு. அவங்க நமக்கு அதை சொல்லி தருவாங்க. சரிங்களா? அதே தான் இது இங்க இருக்கிறது யாரு? பகவான் சர்வ வல்லமை படைத்தவர் அவரு. அவர்கிட்ட அர்ஜுனன் கேட்கும்போது என்ன பண்ண, உன்னிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராகன்னு சரண்டர் பண்ணிக்கிறாங்க. என்ன சரண்டர் பண்ணிட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னுடைய கடமையை பற்றிய குழப்பம் எனக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? அதான் அந்த 5வதா தடை என்ன சொன்னாரு? எது சரி, எது தவறு, எது நேர்மை, எது தர்மம், இதெல்லாம் எனக்கு புரியல அப்படின்னு சொன்னாங்கல்ல. லாஸ்ட் சாப்டர் நேத்து நம்ம பார்த்தது ஞாபகம் இருந்தது, அந்த பிக்சர் ஞாபகம் இருந்ததுன்னா நீங்க வந்து அதை கொஞ்சம் ரெக்கலெக்ட் பண்ணி பாருங்க. ஒரு
ஃபிசிக்கல் பேலன்ஸ். அந்த பேலன்ஸ்ல வந்து ஒரு சைடு வந்து ராஜ்யம், இன்னொரு சைடு ஒரு மண்டை ஓடு தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இது நல்லதா அல்லது அது நல்லதா? நான் வந்து போர் செய்யவா? போர் செஞ்சு நான் ராஜ்யத்தை வெல்லவா? அல்லது போர் செய்யாம இருக்கிற அத்தனை ஆயுதங்களையும் நான் கீழே போட்டுட்டேன்னா எதிரிகள் வந்து என்ன அடிச்சிருவாங்க, என்ன கொலை பண்ணிடுவாங்க, நான் விழுந்து விடுவேன். ஸோ அப்ப என்ன ஆகும்? எனக்கு மரணம் சம்பவிக்கும். ஸோ எது நல்லது அப்படிங்கிற தன்னுடைய கடமை எப்படி ஆற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த இடத்துல அவர் குழம்பி போனதுனால எனக்கு குழப்பம் வந்திருக்கு. கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். ஆக்சுவலா அவரோட இயல்பு என்ன, அவரோட நேச்சர் என்ன? சத்திரியன். ரொம்ப வீரமா அதாவது எல்லாருக்குமே சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல கூட ரொம்ப அழகா எல்லாரையுமே என்ன கன்சோல் பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த அர்ஜுனனுக்கு, அந்த இயல்புகளை படைத்த அர்ஜுனனுக்கு இப்ப என்ன வந்துருச்சு? பலவீனம் வந்துருச்சு. அது என்ன பலவீனம்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. கருமித்தனமான பலவீனம், கற்பன்ய தோஷம். கருமித்தனம்னா அது என்ன கருமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பற்றுதல். அந்த மாதிரி ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் நம்முடைய சொந்தம், நம்ம இவ்வளோ நாள் பழகுனவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த பற்றுதல். அந்த பற்றுதல் எதனால வந்துச்சு? கருணையின் காரணமா. சரியா? அந்த ஃப்ரெண்ட்ஸையும் ரிலேட்டிவ்ஸும் நம்ம கில் பண்ண போறோமா அப்படிங்கிற அந்த ஒரு கருணை வந்ததுனால, அவர் தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கருமித்தனமான அந்த பலவீனம். இந்த பலவீனம் என்ன போட்டு அழுத்துது. ஸோ என்னோட இயல்புகள் எல்லாம் என்கிட்ட இருந்து போயிடுச்சு. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இப்ப நான் என்ன செய்யட்டும்? ஓகேங்களா? ஸோ ரீசன் எல்லாம் குடுத்துட்டு, நான் இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிக்கிறாங்க அர்ஜுனன். குழப்பம். குழப்பம் ஆன உடனேயே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா சரணாகதி பண்ணிடுறாங்க. ஓகேவா? நமக்குமே வீட்ல இந்த பௌதிக கடமைகள் செஞ்சுட்டு இருக்கிற நமக்குமே ஒரு சில நேரம் வந்து நமக்கு வந்து குழப்பம் வந்தது. எதை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் கலோக்கியலா சொல்றேன். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு குழப்பம் வந்தது உடனே சீட்டு போட்டு பார்ப்போம். ஓகே. இது வந்ததுன்னா பகவான் இது ஓகேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேப்பர்ல 2 விஷயங்கள எழுதிட்டு எஸ் வி கேன் கோ ஃபார் இட் ஆர் நோ. ஓகேவா? அந்த மாதிரி 2 பேப்பர் எழுதி போட்டு சுவாமி கிட்ட போட்டுட்டு குழந்தைய விட்டு எடுக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும் நமக்கு? நம்ம குழம்பி போயிருக்கோம். நமக்கு டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி நம்ம தான் அப்படின்னாலும் கூட நம்மளால அந்த இடத்துல வந்து டிசிஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல அதை நம்ம பகவான் கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிடுறோம். அப்ப எது வந்தாலும் அது சரிதான், நீயா பார்த்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிப்போம்ல. அதே தான் இங்க நடக்குது. குழப்பம் வந்தது அர்ஜுனனுக்கு. ஸோ என்ன பண்ணணுங்கிறது தெரியல. ஸோ சரண்டர் பண்ணிக்கிறாங்க. பிரச்சனை. என் கடமையை அறியாது தவிக்கிறேன். குழப்பத்துக்கான காரணம் தான் இது. பிரச்சனை என்ன? என் கடமையை அறியாது தவிக்கிறேன். அதனால என்ன பண்றாங்க? சரணடைகிறாங்க. நான் உமது சீடன். எனக்கு எது சிறந்தது என்று உபதேசியுங்கள். பாடம். ஞானம் பெற பணிவு அவசியம். இதான் நான் சொன்னது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பணிவோட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஒரு ஒரு நாலேஜ் நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம கத்துக்கணும் அப்படின்னாலே நமக்கு என்ன முக்கியமான குவாலிட்டி நம்ம அடிஹேர் பண்ணணும் அப்படின்னா பணிவு, அந்த ஹம்பிள்னஸ் அப்படிங்கிறது வேணும். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனின் 5 தடைகள் ரெக்கலெக்ட் பண்றோம். இதுலயே என்னென்ன சொன்னாங்க? இரக்கம் சொன்னாங்க. ஓகேங்களா? அதாவது எனக்கு வந்து ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இப்படி இருக்கிறாங்க, அவங்கள நான் கொலை பண்றேனா, அவங்களெல்லாம் இழந்துட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் விஷயமா அதை சொன்னாங்க. தாத்தா பீஷ்மரை கொலை பண்ணுவேனா, அப்புறம் துரோணாச்சாரியரை நான் என் கையால கொலை பண்ணணுமா அப்படின்னு அந்த அந்த அவங்க மேல இருக்க அந்த கருணையின் காரணமா அந்த கருணைத்தனமான பலவீனம் வந்தது. அந்த பலவீனத்துக்கான காரணம் தான் இங்க போட்டிருக்கிறது இரக்கம். அடுத்தது அந்த மாதிரி நான் கில் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன இன்பம் கிடைக்க போகுது? நான் ரத்தம் தோய்ந்த அந்த ராஜ்யத்துல தானே நான் உட்காரணும். நான் உட்கார வேண்டிய அரியாசனம் ஃபுல்லா அவங்களோட ரத்த வாடை தானே வீசும். அந்த பிக்சரும் நீங்க மறுபடியும் யோசிச்சு பாருங்க. அப்படி சொன்னாங்க. அடுத்தது பாவம் வந்து சேரும். 3வது என்ன அப்படின்னா, இவங்களெல்லாம் கில் பண்றது மூலமா எனக்கு என்ன கிடைக்கும்? பாவம் தான் வந்து சேரும். ஏன்னா பொதுவா யாரையோ ஒருத்தவங்களை நம்ம வந்து துன்புறுத்தணும் அப்படின்னாலே நம்ம வந்து அந்த கர்மவினை நம்மள சுடும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது, இப்ப இவன் இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள என் கையால நான் எடுக்க போறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் எனக்கு பாவம் அப்படிங்கிற அந்த கர்மவினை தானே குடுக்கும். அப்படின்னு சொல்லி அடுத்த தடைய சொல்றாங்க. அப்புறம் 4வதா குலதர்ம அழிவு. ஓகேங்களா? ஏன் பெரியோர்கள் அத்தனை பேரும் இறந்துடுவாங்க. அப்புறம் அ ஒரு ஒரு வீட்டிலேருந்து இருக்கக்கூடிய அத்தனை படை வீரர்களும் தான் போர்க்களத்துல நின்னு சண்டை போட போறாங்க. அவங்க எல்லாரும் உயிர் இழக்க போறாங்க. ஸோ அந்த படை வீரர்களோட மனைவிமார்கள் எல்லாரும் அங்க தனித்து விடப்படுவார்கள். அப்புறம் என்ன ஆகும்? தனித்து விடப்பட்ட
திருமணமாக்கப்பட்ட அந்த பெண்களுடைய கற்புங்கிறது சூறையாடப்படக்கூடிய சூழ்நிலை எங்க வரும்? அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பெரியோர்கள் எல்லாம் இறந்து போனாங்கன்னா அங்க கல்ச்சர் எப்படி? இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஸ்டம்ஸ் எல்லாம் சொல்லித்தர வேண்டியவங்க யாருமே இல்லை அப்படின்னா அந்த குல தர்மம்ங்கிறது அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலா மனக்குழப்பம். எனக்கு எது பண்ணணும்னே தெரியலையே, நான் இங்க சண்டை போடுறதா இல்லது விட்டுட்டு ஓடிடுறதா? ஓடுறது மீன்ஸ் நிராயுதபாணியா அங்க நிக்கிறேன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த இத்தனை விஷயங்களையும் சொல்லிதான் அர்ஜுனன் வந்து தன்னுடைய அந்த போர் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு தடை விதிச்சுக்கிட்டாங்க. முதல் பாடம், நீங்கள் வெறும் ரசாயன கலவை அல்ல. மனித உடலில் உள்ள வேதிப்பொருட்களின் சந்தை மதிப்பு வெறும் 210 தான். உங்கள் மதிப்பு அவ்வளவுதானா? இது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்றாங்கல்ல இரக்கம். தாத்தா பீஷ்மரை நான் கொல்றதா கேட்டாங்களா? ஸோ அதுக்கு பகவானுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா பீஷ்மர் அப்படிங்கிறது அந்த ஆத்மாவை தான் குறிக்கிறதே தவிர அந்த உடல் இல்லை. ஏன்னா மனித உடல் அப்படிங்கிறது ஃபுல்லு, இந்த உடல் எதால ஆனது அப்படின்னா பஞ்சபூதங்களால ஆனது. பின்னாடி 13 சாப்டர் வரும்போது நம்ம இந்த உடல் எதால ஆனதுங்கிறத நம்ம படிப்போம். ஸோ அந்த அதில் மெயினாக இருக்கிறது என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள். ஓகேங்களா? ஸோ இது இத்தனைக்கும் நம்ம மார்க்கெட் வேல்யூ பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மீகர் அமௌண்ட் தான். இதுதான் நம்மளோட மதிப்பா? நான் இந்த உடம்ப சொல்லிக்கிறோமே, அப்ப வந்து நம்மளோட மதிப்பு இவ்வளவுதானா? 210ன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப அப்ப என்ன இல்ல, நான் அப்படின்னு சொல்றது நிச்சயமா இந்த உடலை நம்ம சொல்லல. செகண்ட் பாயிண்ட் பாருங்க. நான் தலை என்று சொல்வதில்லை, என் தலை என்கிறோம். உடைமை வேறு, உடையவன் வேறு. இப்ப இந்த இந்த உடல்ல இருக்கக்கூடிய என்னுடைய தலையோ, என்னுடைய கையையோ, என்னுடைய காலையோ நான் என்ன சொல்வேன்? என் தலை, என் கைகள், என் கால்கள், என் கண்கள் இப்படிதான் சொல்வேன். ஏன்னா என்னன்னா பிலாங்ஸ் டு மீன்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் தலைன்னு சொல்றேன். நான் என்ன இது நான் சொல்லும்போது இந்த தலையை நான் தலைன்னு சொல்ல முடியுமா? நான் கைன்னு சொல்ல முடியுமா? நம்மளோட நம்ம கிட்ட வச்சிட்டு இருக்கிறதா நம்ம சொல்றோம். ஓகேங்களா? உடையவன் யாரு அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா தான் ஒரிஜினலா உடையவன். அவன் தான் வச்சிட்டு இருக்கிறான். அவனுடைய பொருட்கள் இப்ப ஃபோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது என்னோட ஃபோன் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரெஸ் இருக்குன்னு இந்த சாரி என்னது அப்படி சொல்லுவோம். எந்த மாதிரி எல்லா விஷயமும் இட் பிலாங்ஸ் டு மீ, இட் பிலாங்ஸ் டு ஹிம் அப்படி சொல்லுவோம். அப்ப அதெல்லாம் என்ன? பொருட்கள், உடைமைகள். அந்த உடைமைகள் எல்லாத்தையும் நீ என் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. அப்ப தலையை என்னன்னு சொல்றோம்? என் தலை, என் கைன்னு தான் சொல்றோம். அப்ப இந்த உடல் ஃபுல்லா நான் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா இது நான் தலைன்னு தானே சொல்லணும். ஆனா அப்படி நம்ம சொல்லாம இப்படி சொல்றோம்னாலே நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருது. இந்த உடலையும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உடையவன் ஆத்மாவையும் நம்ம பிரிச்சு தான் பார்க்கிறோம். பட் அதோட நமக்கு அந்த சென்ஸ் இல்லாம நம்ம அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உணர்ச்சிகள் வெறும் ரசாயன மாற்றங்கள் அல்ல. காண்பவன் வேறு, பொருள் வேறு. அதாவது ஆன்மா வேறு, உடல் வேறு அப்படிங்கிற இந்த தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காக இந்த பாயிண்ட்ஸை சொல்றோம். ஆன்மா வேறு. ஆன்மா யாரு அப்படின்னா காண்பவன், அவன் தான் உடையவன். ஒரிஜினல் பர்சன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா தான். அந்த ஆன்மா வச்சிட்டு இருக்கிற பொருள் தான் என்ன அப்படின்னா அந்த உடல். ஓகேங்களா? ஸோ இப்ப இந்த ஃபர்ஸ்ட் முதல் பாடம் என்ன அப்படின்னா, பீஷ்மரை நான் கொலை பண்ணணுமா? துரோணாச்சாரியர் என்ன கில் பண்ணணுமான்னு கேட்டாங்கல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உடலை தான் நீ அழிக்க போறன்னு பகவான் இங்க சொல்றாங்க. அது சொல்றது தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். மறுபிறவியின் அறியல் தேகினோஸ்மின் யதா தேகி. சாரி, ஒரு ஆ தேகினோஸ்மின் யதா தேகி. அதாவது நம்ம பிறக்கிறோம், பிறந்ததுலேருந்து வளர்றோம், அப்புறம் முதுமை அடையிறோம், அப்புறம் இறந்துடுறோம். ஓகேங்களா? என்ன ஆகுது? இது வந்து ஒரு குழந்தை பிறக்குது, அப்ப இந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வளருது, யவ்வன பருவம், அப்புறம் ஜரா, அதாவது முதுமை பருவம், அப்புறம் இறப்பு. இது நடக்குது. இந்த 4த்துலயுமே இந்த குழந்தையோட உருவம் ஒரே மாரி இருக்கா? இல்ல. இது ரொம்ப சின்னதா, டைனியா இருக்கிறாங்க. அப்புறம் வளர்றாங்க. அப்புறம் நல்லா வளர்ந்து, முதுமை அடைஞ்சு தளர்ந்து போறாங்க. அப்புறம் இந்த இடத்துல உடலே இல்லாம போயிடுது. அப்ப என்ன ஆயிருக்கு? உடலுக்கு மாற்றம்ங்கிறது இருந்திருக்கு. ஓகேங்களா? உடல் வந்து மாறிக்கிட்டே இருந்திருக்குது. ஆனா அதுல பாருங்களேன், மாறாம இருக்கிறது எல்லா இடத்துலயுமே இந்த பொறி, ஆன்மீக பொறி ஒண்ணு இருக்கு பாருங்க. அது ஒரே மாதிரியே இருக்குது. இந்த பிக்சர்ல இருந்தே நமக்கு புரிஞ்சிரும். உடலுங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. அப்புறம் உடலுக்கு அழிவுங்கிறது உண்டு. இந்த பிக்சர்ல இருந்து நம்மளுக்கு 2 விஷயம் தெரியுது. ஒண்ணு உடல் மாறுது, இன்னொன்னு உடல் அழியுது. அப்ப எது மாறல, எது அழியலன்னு பாருங்க. ஆன்மா மாறவே இல்ல, அது அழியவும் இல்ல. பிறக்கும்போது இருக்கிற அந்த ஆன்மா தான் இறந்து போன விட்டு அந்த உடலை விட்டு வெளியில போகுது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஃபீலிங்ஸ்ன்னு சொல்றோம்.
ஓகேங்களா? நம்மளால அத வந்து கண்ணால பார்க்க முடியாது. ஆத்மான்னு சொல்றீங்களே மாதாஜி இத கண்ல காட்டுங்க அப்படின்னா, அது கண்ணால பார்க்க முடியாது. பட் அது இருக்கிறதோட இருப்பு, அதோட பிரசன்ஸ் ஆஃப் ஆன்மா இருக்குல்ல, அது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பாலப்பருவம், இளமை, முதுமை என உடல் மாறுவது போல மரணத்திற்கு பின் ஆன்மா புதிய உடலை ஏற்கிறது. சரி, இங்க வந்தது இந்த ஆத்மா, இந்த உடலை எடுத்தது, வளருது, முதுமை அடைஞ்சது, இறந்தது. இறந்து விட்டு இந்த உடல் இங்கே அழிஞ்சு போச்சு. இந்த பௌதிக உலகத்திலே இந்த உடலுக்கு அழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டு போயிடுச்சு. இந்த உடலை விட்டுட்டு போகுதுல்ல அந்த ஆத்மா, அது என்ன பண்ணுது அப்படின்னா புதிய உடலை போய் எடுத்துரும். சரிங்களா? அது எப்படி அடுத்த உடலை எப்படி தேடி அலையும் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ல பார்ப்போம். ஆனா இந்த ஒரு பாயிண்ட் இந்த சாப்டர்ல கேட்ச் பண்ணிக்கோங்க. என்ன, ஒரு உடலை அந்த ஆத்மா தேர்ந்தெடுத்து அங்க வருது. அந்த வாழ்நாள் ஃபுல்லா அந்த உடலோடையே அது பயணிக்குது. ஒரு அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும்ல. அந்த உடலுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும்ல. அந்த டைம் அந்த உடல விட்டுட்டு அந்த ஆத்மா வெளியில போயிடுது. வெளியில போற ஆத்மா எங்க மாத்தாச்சு போகும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல பார்ப்போம். அது மத்த இடத்தெல்லாம் போயிட்டு அதோட புண்ணிய, பாவ கணக்கு எல்லாத்தையும் தீர்த்துட்டு புதிய உடலை ஏற்று அது மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துக்கு தான் வரும். அத மட்டும் நான் இப்ப சொல்றேன். அப்புறம் உடல் தொடர்ந்து மாறுகிறது. ஆனால் நான் என்ற உணர்வு மாறுவதில்லை. உடல் என்ன ஆயிட்டு இருக்கு? குழந்தையிலேருந்து இந்த யவ்வன பருவம், அடுத்தது இந்த முதுமை பருவம், அடுத்தது உடல் அழிஞ்சே போச்சு. ஸோ உடல் தொடர்ந்து மாறுகிறது. ஆனால் நான் என்ற உணர்வு மாறுவதில்லை. இப்ப நான் அப்படின்னு சொல்றது அது என்ன ஆகுது? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியே தான் இருக்குது. மரணம் என்பது பழைய ஆடையை மாற்றுவது போன்றது. அப்ப இந்த உடல் அப்படிங்கிறது அந்த ஆத்மாவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ். சரிங்களா? நம்ம வந்து காலையில ஒரு ட்ரெஸ் போடுறோம். பை ஈவினிங்குள்ள நம்ம நெறைய வேலை பார்க்குறோம். வெளியிலலாம் நெறைய இடம் அலைஞ்சு திரிஞ்சு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஓவரா ஸ்வெட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ்ஸ மாத்துவோம். அல்லது எங்கேயாவது ஆணிப்பட்டு கிழிஞ்சிருச்சு, டேர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸ மாத்துவோம். மாத்திட்டு வேற ஒரு ட்ரெஸ்ஸ போடுவோம். இந்த உடலுக்கு மேல நம்ம போட வேண்டிய அந்த கவரிங் என்ன அப்படின்னா அந்த ட்ரெஸ். இத நம்ம மாத்துற மாதிரி ஆன்மாவுக்கான கவரிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல். ஓகேங்களா? இந்த உடலை நம்ம கவர் பண்றோம் ட்ரெஸ்ஸை வச்சு. ஆத்மா வந்து உடலையே வச்சு தன்னை கவர் பண்ணிக்குது. வெவ்வேறு உடல் நம்ம எப்படி வெவ்வேறு ட்ரெஸ் ஒரு ஒரு வேளையும் நம்ம குளிக்கும் போதெல்லாம் வேற வேற ட்ரெஸ் போடுறோமோ, அதே மாதிரி ஒரு உடல் அழியும் போதெல்லாம் அதுல இருந்து ஆத்மா வெளியில புறப்பட்டு போய் இன்னொரு ஒரு உடலை புதுசா எடுத்துக்குது. ஓகேவா? 2.23. இப்ப இந்த ஆத்மாவை பத்தின விஷயங்கள் இப்ப சொல்ல போறோம். உடல் தான் சொல்லியாச்சு. தோன்றதுலேருந்து அது இறக்குறது வரைக்கும் சொல்லியாச்சு. ஆத்மா ஒரே மாதிரியே இருந்ததே. அப்ப ஆத்மாவை என்ன பண்ண முடியும் அப்படின்னு அடுத்த டவுட் வந்திருக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்லோகா 2.23. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகः ந சைனம் கிளேத யந்த்யாபோ ந சோஷயதி மாருதः. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஓகேவா? ஸோ ஆத்மாவோட குவாலிட்டி என்னன்னு சொல்றாங்க பாருங்க. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. ஏதாவது ஆயுதத்தை வச்சு இதை வெட்ட முடியுமா? கட் பண்ண முடியுமா? நறுக்க முடியுமா? முடியாது. நெருப்பை வச்சு அதை எரிக்க முடியுமா? முடியாது. நீரால் நனைக்க முடியுமா? நீரால நனைக்காது. காற்று வந்து அதை உலர்த்துமா? உலர்த்த முடியாது. எந்த விஷயமே ஆத்மா வந்து எதுவுமே பண்ணாது. ஆத்மா ஏன் அப்படி அப்படின்னா அது எட்டர்னல். நேத்து கிளாஸ்ல நான் யாரையோ எட்டர்னல்னு சொன்னனே, யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. எப்பவுமே இருந்துட்டு இருக்கவங்க அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தவங்கள சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. பகவான். ஓகேவா? ஆ பகவான் என்ன அப்படின்னா எட்டர்னல். ஏன்னா அவங்க வந்து அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களால தோற்றுவிக்கப்பட்டது தான் இத்தனை உலகங்களும், இத்தனை ஜீவராசிகளும். ஸோ அவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டர்னல் என்றுமே அழிவில்லாதவர்கள். புராணதமானவர். அதாவது புராதனம் அப்படின்னா பழமையானவர்னு அர்த்தம். ஸோ அந்த பழமையானவரால தோற்றுவிக்கப்பட்ட இந்த ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் பழமையானவங்க தான். அப்புறம் நம்மளுக்கும் என்ன கிடையாது? அழிவுங்கிறது கிடையாது. அப்ப இந்த அழியாத இந்த ஆத்மாங்கிறது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வேறு வேறு உடலை எடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆ இந்த ஆத்மாவோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உடலை எடுக்கும். ஏன்னா, அந்த அந்த ஆத்மா எங்கேருந்து வந்தது அப்படின்னா, பகவான் கிட்டேருந்து பிரிஞ்சு வந்தது. பகவான என்ன சொல்லுவோம் அப்படின்னா, விபு ஆத்மா, பரமாத்மான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பகவான் பரமாத்மான்னா, நம்பெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவாத்மாக்கள். ஆ சின்ன சின்ன பொறிகள். அவங்கள்ட்டேருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற சின்ன சின்ன ஸ்பார்க்ஸ் நம்ப. அவங்க பெரிய ஃபுல்லா பற்றி கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு மலை ஒண்ணு இருக்கு. அப்ப அது சட சடன்னு அது பொரிஞ்சு வெளியில குட்டி குட்டியா ஸ்பார்க்ஸ்
வரும் பாத்தீங்களா, அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய தீ வந்து பரமாத்மான்னு வச்சிங்கன்னா, அதுலேருந்து வெளியில வரக்கூடிய தீ பொறிகள் யாரு அப்படின்னா நம்ம எல்லாரும் தான். ஓகேவா? ஸோ அது மாதிரியே நமக்கும் இந்த ஜீவாத்மாவும் சுடும். அந்த நெருப்பு சுடுற மாதிரியே தான் அந்த ஸ்பார்க்ஸும் சுடும். அந்த நெருப்பு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறோம், பிரகாசத்தை கொடுக்கும், இல்ல வெப்பத்தை கொடுக்கும்ல, அதே மாதிரியே இதுவும் பிரகாசத்தையும் வெப்பத்தையும் கொடுக்கும். ஆனா அளவு மாறும். அது நிறைய கொடுக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான அளவுல தான் இந்த பிரகாசமோ வெப்பமோ நமக்கு கொடுக்க முடியும். ஓகேங்களா? சோ பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜீவாத்மாக்கள் எல்லாரும் தான் இங்க இந்த மாதிரி உடலை எடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எத்தனை மாதிரியான ஜீவாத்மாக்கள் இந்த மாதிரி வந்ததுன்னா, பகவானால தோற்றுவிக்கப்பட்ட ஜீவன்கள் எத்தனை அப்படின்னா 84 லட்சம் வகையான ஜீவராசிகள் இருக்கு. 84 லட்சம் வகையான ஜீவராசிகள். அதுல ஒண்ணு இந்த மனித உடல். ஓகேங்களா? ஈ, எறும்பு, கொசு, இன்னும் என்னென்னலாம் இருக்கு. நாய் பார்க்குறோம், பசு பார்க்குறோம், எத்தனையோ விதமான ஜீவராசிகள் நம்ம பார்க்குறோம். பட்டாம்பூச்சி பார்க்குறோம், கிளி, குருவி, பருந்து, எத்தனையோ விதமான ஜீவராசிகள் பார்க்குறோம். நீர் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, நீரும் நிலத்திலும் வாழ்வன, பரப்பன, ஊர்வன, எத்தனை படிச்சிருக்கோம் நம்ம சயின்ஸ்லாம் படிச்சிருக்கோம்ல. ஸோ அத்தனை வகையான ஜீவராசிகளையும் நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா பகவானால தோற்றுவிக்கப்பட்டது 84 லட்சம் வகையான ஸ்பீஷஸ். அதுல ஒண்ணுதான் இந்த மனித உடத்துல எடுத்திருக்கக்கூடிய இந்த ஜீவராசி. ஓகேவா? ஸோ ஹையஸ்ட், த மோஸ்ட், இதுதான் என்ன எல்லாராலையும் த மோஸ்ட் வாண்டட்னு சொல்லுவோம்ல, எல்லாராலையும் ஆசைப்படக்கூடிய ஒரு உடல் எது அப்படின்னா மனித உடல் தான். ஏன்னா மனித உடல்ல தான் நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம நினைச்சது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு 6ஆம் அறிவு, 6th சென்ஸ் நமக்கு இதுல தான் கிடைக்கும். ஸோ நம்ம செய்யறது சரியா தவறா அப்படிங்கிற அந்த பகுத்தறிந்து ஆராயக்கூடிய அந்த அறிவு வந்து நமக்கு இந்த உடல்ல தான் கிடைக்குது. ஸோ இந்த உடலை எடுத்திருக்கும் போது நமக்கு கிடைச்ச பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம எதை பயன்படுத்திருக்கணும் அப்படின்னா, இந்த உடலை கொடுத்துட்டாங்க ஆண்டவன் நமக்கு. நம்ம ஏதோ ஒரு ஜென்மால செஞ்ச ஏதோ ஒரு புண்ணிய கர்மா காரணமா, அந்த கர்ம பலன் காரணமா நமக்கு இந்த உடல் கிடைச்சிருச்சு. அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம திருப்பி பகவான் கிட்ட போறதுக்கான வாய்ப்பு என்னங்கிறது நம்ம ஸ்பிரிச்சுவலா இங்க உள்ளார வந்து சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி பகவத்கீதா, பாகவதம், இந்த புக்ல எல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்குது, பகவான் என்ன நமக்கெல்லாம் அறிவுறுத்தி இருக்காங்கிறத படிக்கிறதுக்கான அந்த ஞானம் நமக்கு எப்ப கிடைக்குது அப்படின்னா இந்த உடல் எடுத்திருக்கும் போதுதான். நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு இது இருக்குமா? இருக்காது. ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வருமா? வராது. அப்ப அவங்களோட நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து எப்படி எப்படின்னா லக்கி பீப்புள். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த வாய்ப்பை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிறோம். நீங்க எல்லாருமே லக்கி தான். நம்ம எல்லாருமே லக்கி தான். ஸோ அதனால தான் இந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். பகவானோட கருணை தான் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இங்கே கனெக்ட் ஆகி நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்ப இந்த எட்டர்னலான அந்த ஆத்மா, அதாவது என்றும் அழியவே அழியாது அந்த ஆத்மா, அந்த ஆத்மா என்ன பண்ணுது, உடலை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ ஆத்மா எட்டர்னல்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நனைக்கப்பட முடியாது, மற்றும் வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. ஏன் அப்படின்னா அதோட சைஸ் அப்படி. நம்மளோட ஹேர் இருக்கு பாத்தீங்களா, டிப் ஆஃப் த ஹேர் எடுத்துக்கோங்க. டிப் ஆஃப் த ஹேர்ல 10,000ல் ஒரு படங்கு தான் அதோட சைஸ். ஓகேங்களா? 1/10,000 ஆஃப் த டிப் ஆஃப் த ஹேர். அப்ப யோசிச்சு பாருங்க, உங்களால அதை கண்ணால பார்க்க முடியுமா? ஸோ அதனால தான் சொல்றோம், அதை உணர மட்டுமே முடியும். ஆனா அது இல்லைன்னா நம்மளால அதை நிச்சயமா ஃபீல் பண்ண முடியும். அந்த ஆத்மா இருக்கு, ஆத்மா இருக்குங்கிறது இப்ப எனக்கு எதிரில் இருக்கிற ஒரு பர்சனுக்கு ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னா, அவங்க உணர்வு நிலையோடு இருக்கிற வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியாது, தெரியல தெரியலன்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். வென்ஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொலாப்ஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும், அவங்களோட உடல்ல சூடு இருக்காது, அவங்களுடைய கண்கள் இமைக்காது, அவங்களோட கை கால்கள் நகராது, அவங்களோட வாய் பேசாது. அப்ப என்னாச்சு, அத்தனையும் அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய உடல்ல தானே இருந்துச்சு. அந்த கண் இருந்தது, அந்த வாய் இருந்தது, அந்த கை கால் இருந்து எல்லாமே இருந்தது. ஆனாலும் கூட ஏதோ ஒண்ணு ஆப்சென்ட் ஆனதுனால இப்ப அவங்களால எந்த செயல்பாடும் இல்லாம கொலாப்ஸ் ஆயிட்டாங்களே. அப்ப என்ன, அந்த உடலை நீத்துட்டு அந்த ஆத்மா வெளியேறிடுச்சுன்னு அர்த்தம். வெளியே போன அந்த ஆத்மாவை நம்மளால கண்ணால பார்க்க முடிஞ்சுதா? முடியல. ஏன்னா சைஸ் ஆஃப் த ஆத்மா, அதோட சைஸ் அதுதான் 1/10,000. தடை ஒன்று தவறான இரக்கம். இப்ப இதுல இருந்து பகவான் ஒரு விஷயத்தை அர்ஜுனனுக்கு புரிய வைக்க போறாங்க. முழுகு மனிதனின் சட்டைக்காக அழுவது முட்டாள்தனம், அழியும் உடலுக்காக அழுவதும் அதுவே. அதாவது ஒரு ஒரு ஆறு தண்ணி போகுது, அதுல ஒரு தன்னோட நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அதுல ட்ரவுன் ஆகுறான்னு வச்சுக்கோங்களேன். அதுல மூழ்கி போற அந்த அந்த ஃப்ரெண்டை வந்து நம்ம காப்பாத்துறதுக்கு அவங்களை கைப்பிடிச்சு இழுத்து அவங்களை காப்பாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோம் தவிர, நம்ம எதை பார்த்து அழக மாட்டோம், அவனோட சட்ட நினைதேன்னு பார்த்து அழக மாட்டோம். ஓகே?
ஓகேங்களா? ஐயோ! அந்த மாரி மூழ்கியே போறாங்களே, தண்ணிக்குள்ள போயிடுவாங்களோ, அந்த மாரி அமிழ்ந்து போயிட்டாங்கன்னா சுழல்ல சிக்கிப்பாங்களே அப்படின்னு யோசிச்சு அவங்கள கைப்பிடிச்சு தூக்கி விட தான் யோசிப்போமோ தவிர, அவங்களோட சட்டனனை இதை நம்ம யோசிக்க மாட்டோம். அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. அழியும் உடலுக்காக அழுவதும் அதுவே. இப்ப இந்த சட்டன்னு சொல்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஷ்மர் கொண்டிருக்கக்கூடிய உடல், துரோணாச்சாரியார் கொண்டிருக்கக்கூடிய உடல், ஈவன் அர்ஜுனனே கொண்டிருக்கக்கூடிய உடல். ஓகேங்களா? சோ நீ வந்து யார காப்பாத்தணும்னு நினைக்கிற? அந்த பீஷ்மரோட உடலை காப்பாத்தணும்னு நினைக்கிற. ஆனா அதுக்காக அழறது முட்டாள்தனம். அவங்க வந்து என்ன பண்ணணும்? இந்த இடத்துலயே இருந்து, ஏன்னா ராஜ்ய கடமை ஆற்றணுங்கிறதுக்காக திருதராஷ்டிரன் கிட்ட என்ன பழி வந்தாலும் பரவாயில்லை, நம்ம வந்து இவங்களுக்கு கீழே இதே இடத்துல தான் சத்தியத்தை காப்பேன்னு சொல்லி பீஷ்மர் வந்து சொல்லிட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே என்ன சொல்லியிருப்பாங்க, நான் வந்து பதவி ஏற்க மாட்டேன், ராஜா பதவி எனக்கு வேண்டாம், சத்தியவதிட்ட பிரமாணம் கொடுத்துட்றாங்க. அடுத்தது நான் வந்து என்னைக்குமே ராஜாவாகணும்னு ஆசைப்பட மாட்டேன், அப்புறம் இங்க இருக்கிற இந்த குரு வம்சத்துக்காக நான் என்னுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடுவேன், இத்தனை சத்திய பிரமாணமும் பண்ணி கொடுத்ததுனால அதுலேருந்து வெளியில வர முடியாத காரணத்தினால நேர்மையற்றவர்கள் அவங்க செய்யறது எதுவுமே நீதிக்கு நேர்மாறானது தெரிஞ்சு கூட அவர் எங்க இருக்கிறாரு? திருதராஷ்டிரன் சைட்ல தான் இருக்கிறாரு, துரியோதனன் சைட்ல தான் இருக்கிறாரு. சோ இருக்க இருக்க அதுக்குள்ளே தான் அமிழ்ந்து போவாங்க. சோ நீ இப்ப அந்த உடலுக்கு விடுதலை கொடுத்த அப்படின்னா என்ன ஆகும்? அந்த உடலுக்கு விடுதலை கொடுத்த உடனேயே அந்த உடலுங்கிறது அந்த இடத்துல அழிஞ்சு போயிடுது. அந்த உயிரானது என்ன பண்ணுது? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ அந்த அழிவுல இருந்து நீ அந்த பீஷ்மர் அப்படிங்கிற அந்த ஆத்மாவை வந்து நீ காப்பாற்ற முடியும். ஸோ ஆன்மாவை ஆயுதங்களால் வெட்டவோ, நெருப்பால் எரிக்கவோ, காற்றால் உலர்த்தவோ முடியாது. அது அழிவற்றது. ஓகேவா? ஸோ சட்டைக்காக அழாதே. தவறான இரக்கமும் இதை தான் சொல்றாங்க. அது சொல்றது என்ன அப்படின்னா, பீஷ்மரோட உடலை தான் நீ அழிக்க போற. நீ போர் செஞ்சீன்னா அழிய போறது என்ன அப்படின்னா, அவரோட உடல் மட்டும்தான். அந்த உயிர் வந்து அந்த ஆத்மா வந்து வேற ஒரு உடல் எடுத்து நல்லபடியான இடத்துக்கு போகும். ஃபர்ஸ்ட் தடையை நீக்கிட்டாங்க. 2.37 हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा पोक्ष्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இப்ப சொல்றாங்க பாருங்க, குந்தியின் மகனே, அதாவது கௌந்தேயே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குந்தி புத்திரன். அர்ஜுனனை வந்து நிறைய பேர் சொல்லி சொல்லி இந்த இடத்துல கால் பண்ணுவாங்க. பகவத்கீதை ஃபுல்லாவே அர்ஜுனனுக்கு வந்து வேற வேற பெயர்கள் கொடுத்து கால் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல இந்த இடத்துல வந்து குந்தியின் மகனேன்னு கால் பண்றாங்க. போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை நீ அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போரிடுவாயாக. போர்க்களத்துல வந்து ஏன் இங்க இறந்தா சொர்க்கம் அடையலாம் அப்படின்னு நிச்சயமா சொல்றாங்க அப்படின்னா அது தர்மக்ஷேத்திரம். ஸோ தர்மக்ஷேத்திரம் இருந்தவங்க அத்தனை பேருக்குமே, ஏன்னா அது வந்து மோட்சத ஏகாதசி அன்னைக்கு வேற அந்த போர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிச்சயமா அங்க இறக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் என்ன அப்படின்னா மோட்ச பதவி கொடுக்கறது தான் பகவான் நிச்சயப்படின ஒரு விஷயம். ஸோ போர்க்களத்துல நீ இந்த இடத்துல நீ போர் செஞ்சு நீ கொல்லப்பட்டாயானால் நீ சொர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால், வெற்றி பெற்றதுன்னா என்ன ஆகும்? இந்த உலகினை நீ அனுபவிக்கலாம், ராஜாவாயி ராஜ்ய பதவியை நீ வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ ரெண்டுமே சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஏன்னா ரெண்டாவதா அவங்க சொன்ன தடை என்ன அப்படின்னா, எனக்கு என்ன சந்தோஷம், இதுல இருந்து என்ன ஹாப்பினஸ் வந்துட போகுதுன்னு கேட்டாங்கல்ல. ஸோ ஒன்னு ஸ்வர்க்க பதவி அடைஞ்சு அங்க ஹாப்பியா இருக்கலாம், அல்லது ராஜ்ய பதவி அடைஞ்சு இங்கேயே ஹாப்பியா இருக்கலாம். ஸோ உறுதியுடன் எழுந்து போர் புரிவாய்கன்னு ரெண்டாவது தடையும் நீக்குறாங்க. தடை 2, 2 பக்கமும் வெற்றி. போரில் இறந்தால் வீரன் அடையும் சொர்க்கம், வெற்றி பெற்றால் பூமியில் சாம்ராஜ்யம், கடமையிலிருந்து ஓடினால் மட்டுமே இழிவு. ஒரு வீரனுக்கு பழிச்சொல் மரணத்தை விட கொடியது. அதாவது இறந்துட்ட, சண்டை போட்டு இறந்த அப்படின்னா சொர்க்க பதவி கிடைக்கும், சண்டை போட்டு நீ வெற்றி பெற்றுட்ட அப்படின்னா ராஜ்யம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எது இருந்தாலுமே உனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வெற்றி தான். நீ நினைச்சதுல நீ வெற்றியை தான் அடைய போற. போரில் போர் செஞ்சு இறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீரனுக்கு வந்து அந்த சந்தோஷமே, இறந்தாலும் கூட அந்த சந்தோஷங்கிறது ஒன்று உண்டு. ஆனா போர் முனையிலேருந்து அவங்க வந்து புறமுதுகிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு இங்க அர்ஜுனன் சொல்றது வந்து இரக்கத்தின் காரணத்தினால சொல்றாங்க. ஆனா எதிரி எதிர் ஆப்போசிட் சைட்ல நிக்கிறவங்களுக்கு அது எப்படி தெரியும் அப்படின்னா, பயம் காரணமா, சண்டை போட்டா தோத்துருவோங்கிற எண்ணம் காரணமா இவன் போர் புரியறதுலேருந்து விலகுறான் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அப்ப என்ன செய்வாங்க? அர்ஜுனனுக்கு வந்து பழி சொல் அப்படிங்கிறது வரும்.
அதாவது பயந்து போய் ஓடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பழிசொல் தான் வரும். ஒரு வீரனுக்கு பழிசொல் அப்படிங்கிறது, அந்த பழிசொல்லை தாங்கிக்கிட்டு அந்த வீரனால இந்த உலகத்துல உயிரோட வாழ்ந்துட முடியுமா? அது மரணத்தை விட கொடியது. அது கொடுக்கக்கூடிய அந்த அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பழிச்சொல் மரணத்தை விட கொடியதா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணிடு, சண்டை போட்டுட்டு ஒண்ணு ஜெயிச்சுக்கலாம் அல்லது தோத்துடலாம். ஓகேங்களா? தோத்தீன்னா என்ன ஆகும்? இறப்புன்னு வரும். அப்ப சொர்க்கம் அப்படிங்கிற அந்த நிம்மதியாவது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 2வது தடையும் பகவான் நிக்கிறாங்க. 3வது தடை பாவம் பற்றிய பயம். நான் வந்து இவங்க எல்லாரையும் கில் பண்ணேன் அப்படின்னா அது எனக்கு பாவம் தானே, எத்தனை உயிரையும் நான் எடுக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கைகள் வந்து பாவத்தை தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து 3வது தடையை வச்சிருப்பாங்க. ஹனுமான் இலங்கை எரித்தார், ஆனால் அவர் பாவி அல்ல, போற்றப்படுபவர். ஆஞ்சநேயர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ராமாவதாரத்துல சோகவனத்துல சீதை இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு லங்கைக்கு போயிட்டு அங்க தன்னுடைய வாள்ல அவங்க பற்ற வச்ச நெருப்பை வச்சு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, லங்கை ஃபுல்லா ஃபயர் பண்ணிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி எரிய விட்டுட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம என்னைக்காவது அவங்கள நம்ம இந்த மாதிரி கர்ஸ் பண்ணியிருக்கோமா? ரொம்ப நல்ல விஷயம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஞ்சநேயரை பலவான் புத்திமான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து போற்றிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? பகவானுக்கான பகவத் கைங்கரியத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம என்ன சொல்றோம், போற்றி ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க செஞ்ச செயல் வந்து எல்லாத்தையும் தீ ஊட்டிட்டாங்க, நெருப்பு ஊட்டிட்டாங்க. அந்த மாதிரி நெருப்பு பத்த வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அபச்சாரம். ஓகேவா? யார் வீட்டுக்கும் நெருப்பு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அபச்சாரம் அது. அதை வந்து ஆஞ்சநேயர் பண்ணாலும் கூட அது என்ன விஷயமா, பகவத் கைங்கரியம் ராமனுக்காக அவர் பண்ணதுனால அது என்ன ஆகுது, போற்றப்படுபவர் ஆகிறாரு. அதாவது இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கான தொண்டா அவர் செஞ்சாரு. சரி, இது ஓகே. அப்ப நம்ம எல்லாம் இங்க பௌதிக உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு புரியுற மாதிரி ஒரு அனாலஜி சொல்றாங்க. ஒரு ராணுவ வீரன் கடமைக்காக எதிரி அழித்தால் அவனுக்கு பதக்கம் கிடைக்குமே தவிர தண்டனை அல்ல. ராணுவ வீரன் நம்மளோட நாட்டுல பார்டர்ல நிக்கிறாங்க, பார்டர் ஃபோர்ஸா நிக்கிறாங்க. அவங்க கையில எல்லாம் கன் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்க அங்க இருந்துட்டு நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக அங்க எதிரி நாட்டு படை வீரர்களோட ஊடுருவல் வரும்போதெல்லாம் அவங்க எதிர்த்து சண்டை போடுறாங்க. சம்டைம்ஸ் கன் ஷாட் ஆகுது. அப்ப யாருக்கும் சண்டை நடக்குதோ அவங்க எல்லாம் வந்து கில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் அமையும். அப்படி அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீர தீர சாகச செயலை பாராட்டி அவங்களுக்கு பரம்வீர் சக்கரா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், அவங்களுக்கு பதக்கங்களை தான் அணிவிக்கிறோம். ஜனாதிபதி அவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஹானர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹானர் பண்றதுக்கான அந்த இடத்துல என்ன நெசசிட்டி வந்தது, அந்த ராணுவ வீரனோட கடமை. அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமையே என்ன அப்படின்னா, நாட்டை பாதுகாக்கணும். நாட்டை ஊடுருவி வரக்கூடிய எதிரி நாட்டு வீரர்கள் யாரும் இருந்தா அவங்கள ஷூட் பண்ணணும், கில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அது அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, அவருக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த கடமையை அவர் செஞ்சதுனால, மிகச்சரியாக சரிவர செஞ்சதுனால அவருக்கு பதக்கம் அளிச்சு அவங்கள பாராட்டுறோம். ஓகேங்களா? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, தத்துவம் இறைவனுக்காக அல்லது கடமைக்காக. இது இறைவனுக்காக செய்யப்பட்ட விஷயம், இது கடமைக்காக செய்யப்பட்ட விஷயம். ஓகேவா? இந்த செய்யப்படும் செயல்களுக்கு கர்ம வினை கிடையாது. இங்கேயும் என்னாச்சு, எத்தனையோ ஜீவராசிகள் இறந்து போயிருக்கும். இங்க லங்கைய ஆஞ்சநேயர் வந்து இந்த லங்கை ஃபுல்லா ஃபயர் பண்ணும்போது எத்தனையோ ஜீவராசிகள் தன்னுடைய உயிரிழப்பை அந்த இடத்துல நேர்ந்திருக்கும். அப்புறம் இங்க ராணுவ வீரன் வந்து போர்க்களத்துல சண்டை போடும்போது எதிரி நாட்டு வீரர்கள் எத்தனையோ பேரை கில் பண்ணியிருக்கலாம். ஸோ 2 இடத்துலயும் உயிரிழப்புங்கிறது நடந்திருக்கு. இங்க பகவத் கைங்கரியமா நடந்திருக்குது, இங்க நாட்டுக்கான கடமையா நடந்திருக்கு. ஏன்னா இவருக்கு அதை பண்ண சொல்லி கையில கன் கொடுத்ததே கவர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேருக்கும் என்ன வராது, அந்த கர்ம வினை அது தாக்காது. கர்ம வினைனா என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயலுக்கான கான்சிக்வன்சஸ், அந்த விளைவு இருக்கு பார்த்தீங்களா, பின் விளைவு. நீ இதை செய்யற, இப்படி நடக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த பின்விளைவு இவங்களுக்கு கிடையாது. புண்ணிய காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணிய பலன் வருது இல்லை, அதே மாதிரி பாவ காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா பாவ பலன் வரும். ஆனா இது இப்ப நான் எடுத்துட்டு போய் கன் எடுத்துட்டு போய் ஷூட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பாவம் வரும். நான் போய் யார் வீட்டையோ ஃபயர் பண்ணி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பாவம் வரும். ஆனா இதெல்லாம் என்ன இருக்கு, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையா இருக்கும்போது பாவங்கிறது இல்ல. இப்ப இந்த கேஸ்ல அர்ஜுனன் யாரு, க்ஷத்ரியன். சோ க்ஷத்ரியனாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய கடமை என்ன, போர் பண்றது. ஸோ ஒரு வீரனுக்கு அழகு என்ன அப்படின்னா, சண்டை களத்துல போர்க்களத்துல வில்லு அம்பு எடுத்து தன்னுடைய ஆயுதங்களை எடுத்து எதிரி நாட்டு வீரர்களோட சண்டை போடுறதுங்கிறது தான் அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. அந்த கடமையை செஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்,
மோட்ச பிராப்தியோ, அதை ஜெயிச்சாங்கன்னா நாடு கிடைக்கும், இறந்தாங்கன்னா மோட்ச பிராப்தி கிடைக்கும். அதை பண்ணாம இருந்தாங்கன்னா தான், எஸ்கேப் ஆகி வந்தாங்கன்னா தான் பாவம்ங்கிறது வரும். ஸோ நீ வந்து பாவம்னு நினைச்சிட்டு நீ வந்து போர் செய்யாம இருக்காத. நீ போர் செய்யாம இருந்தீன்னா தான் உனக்கு பாவம் வரும். ஸோ யாரையும் கில் பண்றதுனால உனக்கு பாவம் வரப்போறது இல்லை அப்படின்னு பாவம் பண்ற பயத்தையும் பகவான் தெளியப்படுத்திடுறாங்க. எலி மற்றும் விளக்கின் கதை. நெய் குடிக்கும் ஆசையில் ஒரு எலி தாவியது, அறியாமல் திரியை தூண்டி விளக்கை பிரகாசிக்க செய்தது. இறைவன் அந்த எலியின் தற்செயலான செயலையும் பெரும் சேவையாக ஏற்றுக்கொண்டார். இது வந்து இந்த கதையில பாருங்க, ஒரு விளக்கு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த தீபம் கொஞ்சம் அமர்ந்தி போற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கு. பட் உள்ளுக்குள்ள நெய் இருக்கு. ஓகே, திரிய தூண்டி விட்டோம்னா அந்த தீபம் வந்து பிரகாசமா எரிய ஆரம்பிக்கும். அந்த எலிக்கு தெரியாது அந்த திரிய தூண்டி விட்டா பிரகாசம் கிடைக்கும், அந்த தீபம் வந்து அணையாம திரும்ப நல்லா ஒளிவிட்டு எரியும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நெய்யை குடிக்கணுங்கிற ஆசையில அது அதுக்குள்ள தாவுது. அது தாவின நேரத்துல அதோட வால் பட்டு அந்த திரி தூண்டப்பட்டு விடுது. ஸோ அந்த விளக்கு வந்து அணையும் தருவாயில் இருந்த விளக்கு வந்து மறுபடியும் பிரகாசமா ஜோதியா எரிய ஆரம்பிக்குது. அந்த விளக்கு எங்க ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, சுவாமி மாடத்திலேயோ இல்ல கோவில்லையோ பகவான் சன்னதியில ஏற்றப்பட்டிருக்கிற அந்த விளக்கு, எலி வந்து தனக்காக அந்த விளக்க பிரகாசம் படுத்தினது அப்படின்னு பகவான் நினைச்சிட்டு என்ன செய்வாங்க, அதையும் ஒரு சேவையாக ஏத்துக்கிறாங்க. அது இன்டென்ஷனலா பண்ணவே இல்லை. அது என்ன நெய் குடிக்கணுங்கிற ஆசையில பண்ணினத அது ஒரு சேவையா எடுத்துக்கிறாங்க. ஸோ பாடம் என்ன இதுலேருந்து அப்படின்னா, டேக்அவே மெசேஜ்: இறைவனை நோக்கி செய்யும் சிறு முயற்சி வீணாகாது. இறைவன் உங்கள் நோக்கத்தையும் முயற்சியையும் பார்க்கிறார். அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு டிவோஷனல் சர்வீஸ் ஒரு சின்னதா இருந்தா கூட ஓகே தான். ஓகேங்களா? சின்ன விதமான ஒரு சர்வீஸ் பண்ணா கூட அது, இப்போ கோவிலுக்கு நம்ம இஸ்கான் டெம்பிளுக்கு வந்து நம்ம வந்து சேவா பண்றதுக்காக நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட மங்களூர் இஸ்கான் டெம்பிள்லயே வந்து அப்பப்ப யாத்ரா சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஜென்மாஷ்டமி யாத்ரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக நம்ம போறோம்னா, எனக்கு நல்லா சமைக்க தெரியும், ஓகேங்களா, எனக்கு நல்லா பூ கட்ட தெரியும், எனக்கு நல்லா ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் கூட, எனக்கு அந்த மாதிரி சேவை தான் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டாலும் கூட, நமக்கு அங்க வந்து கிச்சன்ல டைனிங்ல நம்ம சாப்பாடு கொடுக்குற இடத்துல நமக்கு சர்வீஸோ, இல்லாட்டி புக்கு, அந்த புக் சர்வீஸ் இருக்குல்ல, புக் எல்லாம் கொடுப்பாங்க, ஜெபமாலை எல்லாம் விற்கிற இடத்துலயோ, ஓகேங்களா, அல்லது எல்லாருக்கும் தண்ணி வைக்கிற இடத்துலயோ இந்த மாதிரி சேவை கொடுத்தாங்கன்னாலும், அது சிறு சேவையா இருந்தாலும் கூட அத பகவானுக்காக நம்ம பாத்திரங்கள் கிளீன் பண்ணி தர்ற வேலை. ஓகேங்களா, வேலையில எதுவுமே மேல கீழன்னு எதுவுமே கிடையாது. அது நேத்தியோட டேக்அவே மெசேஜ்ல பார்த்துட்டோம். ஏன்னா பகவானே இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, தேரோட்டியா இருக்கிறாங்க, பார்த்த சாரதியா இருக்கிறாங்க. ஓகேங்களா, சோ வேலையில எதுவும் மேல கீழங்கிற எந்த ஒரு பாகுபாடும் கிடையவே கிடையாது. எனக்கு இதுதான் செய்ய தெரியும், நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுங்கிற அவசியம் கிடையாது. பகவானுக்காக நம்ம நகர்த்தி வைக்கிற எந்த ஒரு ஸ்டெப்பும் கூட பகவான் அதை ரொம்ப விரும்பி ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அது அவங்க பெரும் சேவையா அதை எடுத்துக்கிறாங்க. இறைவன் உங்கள் நோக்கத்தையும் முயற்சி, நம்மளோட நோக்கம் என்ன, பகவான் கிட்ட நெருங்கணும், இதுதான் நம்மளோட நோக்கம். அந்த இன்டென்ஷனை தான் பாக்குறாங்க. அதுக்காக நம்ம எடுக்கக்கூடிய சிறு முயற்சியை தான் பகவான் பாக்குறாங்களோ தவிர, இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு பூக்கட்டி போடுற சேவை இவங்க பண்ணலையே, இவங்க வந்து நம்மளோட டிவோட்டிஸ் சாப்பிட்ட அந்த பாத்திரங்களை கழுவுன சேவையை தானே பார்த்தாங்க அப்படின்னா, பகவானுக்கு யாரை பிடிக்கும்னா, தொண்டரா இருக்கிறத விட தொண்டனுக்கு தொண்டனா இருக்கிறவங்கள பிடிக்கும். ஓகேவா? ஸோ டிவோட்டிக்கு ஹெல்ப் பண்றவங்க, ஏன்னா அந்த டிவோட்டிஸ் எல்லாம் யாரு அப்படின்னா, அப்படி எக்ஸ்டசி நிலையில இருக்கிற அந்த தன்னுடைய பக்தர்கள் அத்தனை பேருக்கிட்டையும் அவங்க வந்து அவ்வளோ அழகா அந்த அளவுக்கு ஒரு பிரியத்தோட பழகுவாங்க. பக்தர்கள் அனைவரும் எனக்கு பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட பக்தன் எனக்கு பிரியமானவன், இந்த பக்தன் எனக்கு பிரியமானவன் லிஸ்ட் போடுவாங்க 15th சாப்டர்ல, 12th சாப்டர்ல. ஓகேங்களா, சோ அந்த பிரியமான பக்தர்களை பத்தி சொல்லும்போது, அந்த பக்தர்களுக்கு சேவை செய்யக்கூடிய பக்தரை பகவான் இன்னும் எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்கன்னு பாருங்க. சோ அந்த இடத்துல இன்டென்ஷன் என்னவா இருக்கணும், பகவானுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருந்தா போதும். இன்டென்ஷனே இல்லாம பண்ணின அந்த எலிக்கே அவங்க என்ன பண்றாங்க, பெரும் சேவையா எடுத்துக்கிறாங்க. நம்ம இதுல ராமாயணத்துல பார்த்திருப்போம், அணில் வந்து என்ன பண்ணும், சிறு சிறு கற்கள் எல்லாம் எடுத்தெடுத்து அந்த பாலம் கட்டுற இடத்துல போடும். சிறு சிறு கல்ல தூக்கி போட்டு அந்த அணில் செஞ்ச சேவையிலையா அவ்வளவு பெரிய சேது பாலம் உருவானுச்சு? இல்ல. ஆனா பகவத் கைங்கரியத்துல நம்மளுடைய பங்கு, நம்மளோட கான்ட்ரிபியூஷன் ஒண்ணு இருக்கணுங்கிறதுனால அவங்க அது செஞ்சதா. அதனாலதான் பகவான் அதை அன்போட பாசத்தோட அதை தடவி கொடுக்கறாங்க. அது அது மேல தன்னுடைய கருணையை காட்டுறாங்க. இது உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகத்துல வச்சுப்பீங்க.
தடை 4 சமூக பொறுப்பு. இது என்ன அப்படின்னா எத்யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ். அதாவது இது இந்த ஸ்லோகம் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய சாப்டர்ல வரும். இது என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரை வந்து நம்மளை லீட் பண்ணிட்டு போறாங்களோ அவங்க பின்னாடியே நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு போவோம். ஸோ லீட் பண்ணிட்டு போறவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கரெக்டா பெர்ஃபெக்டான எல்லா விஷயத்திலையும் சரியா செய்யக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நோக்கி நம்ம போனோம்னா நம்மளோட பாதையும் நேரா சீரா அமையும். ஓகேங்களா? சிறந்த மனிதர்கள் எதை செய்கிறார்களோ அதையே மற்றவர்களும் பின்பற்றுகிறார்கள். நம்ம அப்படியே அவங்களால நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோம். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைப்போம். ஓகேங்களா? இந்த ரைட் சென்ஸ் ரைட் வேல நீங்கள் போரை விட்டு ஓடினால் அது கோழைத்தனத்திற்கு முன்னுதாரணமாகிவிடும். சமூக பொறுப்பை பத்தி பேசுறாங்கல்ல, பித்ருக்கடனை யார் பண்ணுவா, வர்ண சங்கரம் வந்துடும், இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் சொல்லி அர்ஜுனன் வந்து அந்த இடத்துல என்ன பண்றாங்க, புலம்புனாங்கல்ல. அதுக்கு நீ இங்க வந்து சண்டை போடாம நீ போரை விட்டு ஓடுறேன்னு சொல்றியே, அது கோழைத்தனம் அப்படின்னு சொல்லி உன்னுடைய எதிரிகள் எல்லாருமே உன்னை பார்த்து பழிசொல் சொல்லுவாங்க. அந்த கோழைத்தனமே முன்னுதாரணமா ஆயிடாதா? லீட் பண்றவங்க எப்படி இருக்கணும், எல்லா விஷயத்திலும் பெர்ஃபெக்டாவும் கரெக்டாவும் இருக்கணும்னு சொல்லும்போது, இந்த இடத்துல நீ லீட் பண்ணி நீ தான் நிக்கிற. ஓகேங்களா? சோ நிக்கிற உனக்கு பின்னாடி எத்தனை படை வீரர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, உன்ன மாதிரியே ஓடணும்னு தான் எத்தனிப்பாங்க. அது முன்னுதாரணம் ஆயிடும். அதாவது தவறான முன்னுதாரணமா வேற போயிடும். சோ சமூகத்தை காக்க தலைவன் தன் கடமையை செய்ய வேண்டும். நீ அந்த இடத்துல நின்னாதான் உனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய படை வீரர்கள் அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நின்னு தலைவன் நிக்கிறான், நம்ம அவன் பின்னாடி நம்ம போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சமூக பொறுப்புக்காக ஒரு தடை சொன்னாங்களா, அதுக்கும் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. தடை 5 மனக்குழப்பம். ஓகேங்களா? முடிவெடுக்க முடியாதவனின் புத்தி பல கிளைகளாக சிதறும். தீர்வு குரு மற்றும் இறைவனின் வார்த்தையில் நம்பிக்கை வைக்கும் போது புத்தி ஒருமுனைப்படும். சத்தியத்தை சேவிக்க முடிவெடுங்கள், குழப்பம் விலகும். சத்தியத்தை அதாவது பகவானை நோக்கி நம்ம வந்து நம்மளுடைய குழப்பங்கள் எல்லாத்தையும் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, இப்ப இங்க சரண்டர் ஆனாங்கல்ல, 7வது ஸ்லோகால சரண்டர் ஆனாங்கல்ல, நீயே எனக்கு என்ன வேணுங்கிறத அருள் கூர்ந்து சொல்லிவிடுன்னு சொன்னாங்கல்ல. சோ பகவான் தான் சத்தியம், பரமசத்தியம் அவங்க தான் சச்சிதானந்த ரூபம்னு சொல்லுவோம். ஸோ அவங்கள நம்ம சேவிக்கும் போது நமக்கு என்ன ஆகும், அவங்க நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க. நம்மளுடைய குழப்பங்கள்ங்கிறது நம்மளை விட்டு நீங்கிவிடும். இது எப்படின்னா ஒருமுனை புத்தி, அதாவது புத்தியை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோக்கஸ்டா வைக்கணுங்கிறாங்க. இந்த மாதிரி ஃபோக்கஸ்டா வைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. குழப்பங்கள் அப்படிங்கிறது நம்மளோட மனசை அலக்கழிக்கும். முடிவெடுக்க முடியாதவனின் புத்தி பல கிளைகளாக சிதறும். இது இப்படி போலாமா, இப்படி போலாமா, இப்படி போலாமான்னு நம்மளோட எண்ணங்கள் சிதறுண்டு போயிடும். அப்ப டிட்டர்மினேஷன் இருக்கவே இருக்காது, ஒரு ஃபோக்கஸ் இருக்காது. நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவே அந்த மனசுல இருக்காது. அவ்வளவு மனக்குழப்பம் இருக்கும்போது நம்ம யாராவது ஒருத்தவங்களை நம்ம சரணடைவோம். அப்ப நம்ம யாரை சரண்டர் பண்ணிக்கணும் அப்படின்னா குரு கிட்டயோ அல்லது பகவான் கிட்டயோ. ஓகேங்களா? அவங்களோட வார்த்தையில நம்பிக்கை வச்சு அவங்கள நம்ம பார்த்து கேட்கும்போது புத்தி ஒருமுனைப்பட்டு விடும். இப்ப ஃபேமிலியிலே ஒரு விஷயம் நடக்குது, நம்மளால ஒரு விஷயத்துல டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா நான் போய் என்ன பண்ணுவேன், எங்க அம்மாவை கேட்பேன், எங்க அம்மாவுக்கு தெரியலனா பாட்டியை கேட்பாங்க. ஸோ இப்படி போகும். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா சரி, நம்மளோட ஃபேமிலிக்குன்னு ஒரு ஒரு நம்ம ஒரு காட்ஃபாதர்னு ஒருத்தவங்க வச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மென்டார் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் கேட்போம். அவங்க என்ன செய்வாங்க, நீ இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு நமக்கு யோசனை சொல்லி தருவாங்க. அந்த யோசனை வந்து அவங்களோட அனுபவத்தின் காரணமா அது ரொம்ப மிகச்சிறந்த ஒரு யோசனையா நமக்கு படும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்யறோம், குரு கிட்டயோ இறைவன் கிட்டயோ போய் நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்னா அப்ப என்ன ஆகுது, அவங்க இந்த மாதிரி பல கிளைகளா சிதறி கிடக்கிற நம்மளோட மனசை, அந்த குழப்பத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டு ஒரே சீராக்குவாங்க. ஒருமுனை ஒருமுனை புத்தி, அதாவது ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்ப ஸ்ட்ரெயிட்டா நம்ம அந்த ஒண்ணுத்தை மட்டுமே தான் யோசிப்போம். அப்ப பகவானை சேவிக்கும் போது, பகவான் கிட்ட நம்ம அடிபணியும் போது நமக்கு என்ன வருது, முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலை அப்படிங்கிற மனசுக்கு வந்து இந்த ஒருநிலைப்படுறது அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கா நமக்கு இது கிடைக்கும். ஸோ குழப்பம் அப்படிங்கிறது விலகிவிடும். அப்ப எது சரி எது தவறு அப்படின்னு அவன் குழப்பிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கான விளக்கத்தையும் பகவான் இங்க கொடுத்தாச்சு. ஸோ 5 விதமான ப்ராப்ளம்ஸ் சொன்னாங்க. அந்த 5த்துக்கும் சொல்யூஷன் இங்க பகவான் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அடுத்தது அர்ஜுனனை எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. அதாவது மனக்குழப்பம் தானே 5வது விஷயமா சொன்னாங்க. அந்த மனக்குழப்பம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அத்தனை சென்சுவல் திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஓபன் பண்ணி வச்சுக்கிறது தான். கண்ணு ஒண்ணுத்த பாக்குது, காது ஒண்ணுத்த கேக்குது, கை ஒரு இடத்துக்கு போகுது, கால் இன்னொரு இடத்துக்கு போகுது. இந்த மாதிரி நம்ம எல்லா சென்சஸும், இந்த சென்சஸ் மேல நம்மளோட அதிகாரத்தை விட்டுட்டு அது நம்மள கண்ட்ரோல் பண்ற மாதிரி நம்ம வச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மனக்குழப்பம்னு வந்துருச்சு. அந்த ஃபோக்கஸே இல்லை.
ஓகேங்களா? இப்ப இங்க உட்கார்றோம் 1 ஹவர் கிளாஸ் அப்படின்னா, அதுக்குள்ள நமக்கு என்ன ஆகுது? ஓ! இந்த நேரம் அந்த இடத்துல வந்து நமக்கு சீரியல் போயிட்டு இருக்குமே, இங்க இந்த நியூஸ் போயிட்டு இருக்குமே, கிச்சன்ல அடுப்புல ஒண்ணு வச்சோமே, அது என்ன ஆயிடுச்சோ? இந்த மாரிலாம் மனம் வந்து என்ன பண்ணுது? நெறைய விஷயங்கள்ட்ட சிதறி போகுது. அப்படி இருந்தா என்ன பண்ண முடியாது நம்மளால? டிட்டர்மைண்டா இருக்க முடியாது. அப்ப குழப்பம் அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க, இந்த ஆமைய பாருங்க. இந்த ஆமைய ஒரு எக்ஸாம்பிளா வச்சு சொல்றாங்க. ஸ்திதப்பிரஜ்ஞன். அதாவது குழப்பம் இல்லாத நிலையான புத்திய உடைய ஒருத்தனுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்திதப்பிரஜ்ஞன். இவங்க எங்க இருக்கிறாங்க மத்தாச்சி அப்படின்னா நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க. நம்ம தான் இவங்களை வெளியில கொண்டு வர்றது கிடையாது. ஓகேங்களா? எல்லா ஜீவராசியும் அதுவும் முக்கியமா மனித உடல் எடுத்த அனைத்து ஜீவராசிகளும் எப்படி இருக்கணும்? ஸ்திதப்பிரஜ்ஞனா தான் இருக்கணும். ஸ்தித அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஸ்திரமான புத்தியுடையவன் அர்த்தம். ஆமை தன் அங்கங்களை ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல ஞானி தன் புலன்களை உலகப் பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறான். ஆமை ஆமை என்ன செய்யுது? அதோட தலையை வெளியில வச்சிருக்கும், 2 காலு 2 கையின்னு எல்லாத்தையும் வெளியில வச்சிட்டு இருக்கும். சரியா? ஆனா அது மேல ஏதாவது தாக்குதல் வருது, ஒரு சின்ன ஒரு சவுண்டு கேட்டது, அதை ஹர்ட் பண்ற மாதிரி, அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரா மாதிரி ஒரு சூழ்நிலை அமைய போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா அது என்ன செய்யும்? தலை கை காலுன்னு எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கும், அந்த ஓட்டுக்குள்ளேயே சுருங்கி போயிடும். ஃபுல்லா அந்த ஓட்டுக்குள்ளேயே தன்னை செக்யூர் பண்ணி வச்சுக்கும். எப்ப வெளியில வரும்? சத்தம் எல்லாம் அடங்கன விட்டு நமக்கு ஆபத்து எதுவும் இல்லையா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தலையை லைட்டா வெளியில எடுத்து பார்க்கும். அந்த ஆமை மாதிரி யார் இருக்கணுமா? இந்த ஜீவராசிகள் அத்தனை பேரும் இருக்கணும். அப்படி இருந்தா நம்ம அவங்கள எப்படி சொல்றாங்க பாருங்க பகவான் சொல்லும் போதே ஞானி. ஓகேவா? சோ அப்ப சாதாரண ஜீவராசியா அவன் இருக்க முடியாது. தன்னோட சென்சஸ் அத்தனையும் தனக்குள்ளேயே அவன் அடக்கிக்கிறான் அப்படின்னா கண்ணு நேரா பார்க்கணும். ஓகேங்களா? பகவானை மட்டும்தான் பார்க்கணும். இந்த கைகள் பகவானுக்கான சேவையை தான் செய்யணும். கால்கள் கோயிலுக்கு தான் போகணும். காது பகவான் பத்தின கீர்த்தனைகளை தான் கேட்கணும். வாய் வந்து பகவானோட நாமாவை சொல்லணும். பகவானுக்கு படைத்த பிரசாதங்களை உட்கொள்ளணும். இப்படின்னு எல்லாத்தையும் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தான் யாரு? ஞானி, ஸ்திதப்பிரஜ்ஞன். தன் புலன்களை உலக பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறான். உலக பொருட்கள்லாம் என்ன? நம்மள இழுக்குது பாத்தீங்களா? அதெல்லாம் தான். டிவி பார்ப்போமா, நியூஸ் பார்ப்போமா, வெளியில ஷோ நடக்குது அங்க போயிட்டு வருவோமா, ஹோட்டல்ல ஃபுட் இருக்குது அதை போய் சாப்பிட்டு வருவோமா, ட்ரிப் போயிட்டு வருவோமா, அந்த மாதிரிலாம் யோசிக்கிறோம் பாத்தீங்களா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா அந்த உலகாரிய விஷயங்கள். இந்த பௌதீக விஷயங்கள் எல்லாம் நம்மள என்ன பண்ணுது? புடிச்சு அங்கேயும் இங்கேயும் இழுக்குது. இதை பண்ணு, அதை பண்ணு, அதை பண்ணு, இதை சாப்பிட்டு பாரு, இந்த இடத்துக்கு வந்து பாரு, என்ஜாய் பண்ணி பாரு, இந்த மியூசிக் கேட்டு பாரு. ஓகேவா? இதெல்லாம் இழுக்கிறதுனால நமக்கு என்ன ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆமை மாதிரி இருக்க சொல்றாங்க பகவான். சோ ஞானி என்ன பண்றாங்க? தன்னுடைய புலன்களை உலக பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறான். அப்ப அவன்கிட்ட இல்லையா இந்த சென்சஸ் எல்லாம்? இல்லையானா இருக்கு. இருக்கிற எல்லா சென்சஸையும் என்ன பண்றாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பாதையில விடுறாங்க. நம்ம என்ன பண்றோம்? எல்லா பக்கமும் ஒரு ஆறு, நிறைய ஆறுகள் இருக்கு, அதெல்லாம் வந்து நதியில கலக்குதுன்னா அதை மேலேருந்து சேட்டலைட் வியூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெவ்வேறு பாதையிலேருந்து வந்து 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 அது எல்லாம் எங்க போகும் அப்படின்னா அந்த கடல்ல போய் கலக்கும் அத்தனை நதிகளும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம எல்லாம் என்ன செய்றோம் அப்படின்னா ஒரு ஒரு சென்ஸையும் ஒரு ஒரு சைடு விட்டுடுறோம். விட்டுட்டு அதெல்லாம் நம்மள கண்ட்ரோல் பண்ணதுனால நம்ம என்ன பண்றோம்? மறுபடியும் இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயே நம்ம மறுபடியும் விழுந்துடுறோம். இது ஒரு சம்சார சாகரம். ஓகேங்களா? இது இவ்வளோ பெரிய இந்த சம்சார சாகரத்தை விட்டு நம்மளால தத்தளிச்சுக்கிட்டே தான் இதுல இருக்கிறோமோ தவிர இதுல இருந்து தப்பிச்சு நம்மளால வெளியில வரவே முடியல. இது நம்ம தப்பிச்சு வெளியில வர்றதுக்கு இந்த சென்சஸ் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இல்ல இல்ல இந்த கண்ணு வந்து பகவானுக்கு தான், அவரை தான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம வச்சுட்டோம், எல்லாத்தையுமே மாத்திட்டோம், சென்சஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்பிரிச்சுவலா மாத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சம்சார சாகரம் இருக்கு பாத்தீங்களா? இந்த துன்ப கடல், இது இது ஒரு துன்ப சாகரம். பகவான் சொல்லுவாங்க இதை எப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா துக்காலயம் அசாஸ்வதம்னு சொல்லுவாங்க. இது வந்து துக்காலயம், இது ஃபுல்லா நமக்கு வந்து துக்கத்தை கொடுக்கக்கூடிய பிளேஸ் தான் இது. நம்ம தான் அதை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? நமக்கு வந்து என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது என்ஜாய்மெண்ட், இது எல்லாமே என்ன அப்படின்னா டெம்பரவரி. எதுவுமே வந்து பெர்மனன்ட் கிடையாது. பெர்மனன்ட் எங்க இருக்கு? பகவான் கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அங்க போனோம்னா நமக்கு என்லைன்மெண்ட் கிடைக்கும். நம்ம இங்க இதை என்ஜாய்மெண்ட்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்றோம்? இந்த டெம்பரவரிக்குள்ளேயே விழுந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நம்ம சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டோம், அண்டர் அவர் கண்ட்ரோல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவ்வளோ பெரிய கடல் எப்படி தெரியும்னா குட்டியோண்டு ஆயிடுமா. அது எவ்வளோ சின்னதா ஆகும்னு பாருங்க. மழை பேஞ்சிருக்கும் போது மழை தண்ணி தேங்கி இருக்கும் பாத்தீங்களா? அங்கங்க குழி மேடு பள்ளம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு கன்றுக்குட்டி அதோட குளம்பு காலை வச்சு இப்படி அமர்த்திட்டு நடந்து போகும்போது அந்த கன்றுக்குட்டியோட குளம்பு பட்டதுனால அந்த சேறு நிறைந்த பகுதியில ஒரு குழி விழுமா. அந்த குழி விழுந்த உடனே சுத்தி இருக்கிற தண்ணி வந்து அந்த குழியை ஃபில் பண்ணுமா. அதுல எவ்வளவு தண்ணி இருக்கும்? அந்த தண்ணியை நம்மளால தாண்டி போக முடியுமா?
நம்மளால ரொம்ப ஈஸியா we can easily do it. அந்த அளவுக்கு மாறிடுமா. இவ்வளோ பெரிய நமக்கு சிந்தனைக்கே எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய துன்பசாகரம் நமக்கு என்னவாயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்றுக்குட்டியோட குளம்படி கால்பட்டு நிறைஞ்ச அந்த தண்ணியோட அந்த அந்த குழி தண்ணி எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு சின்னதாக மாற்றிட முடியும். ஏன் அப்படின்னா, நம்ம இங்கே தான் இருக்கோம், இருந்தாலும் கூட நமக்கு பிரச்சனையை தரக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு என்ன பண்ணாது அப்படின்னா துன்பத்தை கொடுக்காது. இங்க இருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய செயல்களை தான் செய்யறோம். ஆனாலும் என்ன பண்ணிடுறோம், எல்லாத்தையும் டிவோஷனல் சர்வீஸா மாத்திக்கிறோம். பகவானுக்கான சேவைகளை நம்ம மாத்திக்க ஆரம்பிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அது துன்பத்தை கொடுக்காது. ஆறுகள் கலந்தாலும் கடல் பொங்காமல் இருப்பது போல ஆசைகள் வந்தாலும் ஞானி அமைதியாக இருப்பான். நம்மளால அப்படி இருக்க முடியுமா? ஞானியால அந்த அமைதியா இருக்க முடியும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், இதை முடிச்ச உடனே அப்பா இந்த 7 to 8 சீரியல் இருக்குல்ல, அது வந்து ஓடிடில வருமா பாரு கேட்போமா? நம்ம யாருமே கேட்க மாட்டோம். நான் சும்மா சொல்றேன். அப்ப என்ன பண்றோம், இந்த இந்த டிவோஷனல் பாத், இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு நம்ம விட்டு நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே பகவான் மேல ஒருமித்து போகுது. ஓகேங்களா? ஸோ ஆசை இருந்தாலும் கூட அந்த ஆசை என்ன பண்றோம், இல்ல இல்ல இப்ப இன்னைக்கு இதை பத்தி ஏதோ சொன்னாங்களே, ஸ்தித்ததிர் முனி அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி சொன்னாங்களே, நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம், வேதாபேஸ்ல பார்ப்போம், இல்ல புக்கு வீட்ல இருந்ததுன்னா பகவத்கீதா புக் எடுத்து படிச்சு பார்ப்போம், அதுக்கான ஸ்லோகா என்ன இருக்கு, அவர் வேற எப்படிலாம் நடந்துப்பாரு அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் 1 hour நம்ம இதுல சர்ச் பண்றதுல யூஸ் பண்ணுவோம். கை இருக்கு, கால் இருக்கு, நம்மளுடைய எடுத்துட்டு போய் நம்மளோட புக்கை எடுத்து நம்ம திறந்து நம்மளோட கண்களால படிக்க போறோம். ஓகேங்களா? பட் இந்த நாலேஜ் வராதவங்க என்ன செய்வாங்க, இது முடிச்சோடனே இதை அமர்த்தி போட்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, நியூஸ் பார்ப்பாங்க, பிடிச்ச சீரியல் பார்ப்பாங்க, பிடிச்ச சினி மியூசிக் பார்ப்பாங்க. தப்பு சொல்ல வரல, பட் அதெல்லாம் நம்மள என்ன பண்ணும், இந்த இடத்துலயே நம்மள போட்டு கட்டுண்டு இருக்க வைக்குது. கண்டிஷன்டு சோலா நம்ம எல்லாரையும் மாத்திடுது. நம்ம எல்லாம் இருந்தது போதும், கண்டிஷன்டு சோலாவே இருந்துட்டு இருக்கிறோம் பல ஜென்மாவா. அப்பெல்லாம் என்னென்ன உடல் எடுத்தோன்னே தெரியாது. இப்ப மனித உடல் எடுத்துட்டோம், தெரிஞ்சுக்கிற ஞானம் வந்துருச்சு, புக்கையும் எடுத்தாச்சு, இது படிக்கவும் ஆரம்பிச்சாச்சு, செகண்ட் சாப்டரும் வந்தாச்சு. அப்ப இனிமேல் நமக்கு என்ன பண்ணிடணும், ஃபோக்கஸ்ங்கிறது வந்துடணும். 2.6 to 6.3 ரெண்டையும் சேர்த்து சொல்லிடலாம். தியாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு பஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமக காமாத் குரோதாத் அபிஜாயதே குரோதாத் பவதி சம்மோகः சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமः ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. பாருங்க, புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், புலநோக்கு பொருட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சென்சுவல் கிராட்டிடியூட் திங்ஸ்பாங்க. நம்மள ஒரு விஷயம் பிடிச்சி இழுக்கும்ல, நம்ம பகவான் பிரசாதம் தான் சாப்பிடணும் அப்படின்னு வச்சிருக்கும் போது நம்ம சாப்பிட்டுட்டு இருந்த இது வரைக்கும் வெங்காய பஜ்ஜி கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது சின்ன வயசுல ரொம்ப பிடிச்சமான ஸ்வீட் ஒரு டிஷ்ஷா இருந்திருக்கும். பட் ஆனியன் கார்லிக் எல்லாத்தையும் நம்ம விட்டுறோம் அப்படிங்கிற டயத்துல அதை கொண்டு வந்து வச்சாங்கன்னா நம்ம என்ன ஆகக்கூடாது, அது மேல நம்ம வந்து அட்ராக்ட் ஆகி அதை எடுத்து சாப்பிடணுங்கிற அந்த ஆசை வரக்கூடாது. ஓகேங்களா? அதை நம்ம ஆசை வந்துச்சுனாலே, அதை பத்தி யோசிச்சோம் அப்படின்னாலே, அது வருது பிளேட்ல இருக்கு, அதை எடுத்து சாப்பிட்றோங்கிற எண்ணம் இருக்கட்டும், நம்ம ஒரு வெங்காயம் ஆனியன் பஜ்ஜி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சிந்திச்சோம் அப்படின்னாலே என்ன ஆயிடுது, மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இது வந்து அஜாமிலன் ஸ்டோரி. அஜாமிலன் பத்தி உங்களுக்கு பின்னாடி விளக்கமா வரும். லெவல் 2 லெவல் 3 நீங்க வரும்போதெல்லாம் அஜாமிலன் ஸ்டோரி பாகவதத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. அவனுக்கு வந்து கம்ப்ளீட்டா பிராமணனா இருந்து பகவத் கைங்கரியம் மட்டுமே செஞ்சிட்டு இருந்த ஒருத்தவனுக்கு வந்து என்ன ஆகுது, ஒரு பெண்ணின் மேல ஆசை வருது. ஓகேங்களா? அப்படி ஆசை வந்த காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த அத்தனை டிவோஷனல் சர்வீஸும் மறந்து போய் அந்த பெண் கூடயே இருந்துடுறாங்க. குழந்தைகளும் பிறக்குது, குழந்தைகள் ஒன்னொன்னா பிறக்குது. ஆனா ஏதோ ஒரு புண்ணிய ஒரு விஷயம் காரணமா 10வது குழந்தைக்கு நாராயணர் அப்படின்னு வேற பேர் வச்சிடறான். 10 குழந்தைகள் பிறந்துருது. அந்த 10 குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் வளரும் போதும் கூட அவனுக்கு திரும்ப நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு திரும்ப போகணுங்கிற எண்ணமே அவனுக்கு வராமையே அந்த பெண் மேல மோகத்தோடே இருந்துட்டு இருக்கிறான். வயதானதுனால அவனுக்கு உடலுக்குன்னு ஒரு ஒரு மூப்பு இருக்கிறதுனால அவனுக்கு உடலுக்கு நோய் வருது. ஸோ இறக்கும் தருவாயில இருக்கிறான். அப்ப அந்த நேரத்துல வந்து அவனை கட்டி இழுத்துட்டு போறதுக்காக யம தூதர்கள் வராங்க. யம தூதர்கள் வந்த உடனேயே அதை பார்த்துட்டு பயந்துட்டு, ஏன்னா இறக்கும் தருவாயில இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கண்ணுல எதிரில் வரக்கூடியவங்களோட அந்த விஷுவல் தெரியும்பாங்க. ஸோ பார்த்துட்டு பயத்தின் காரணமா நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறான். தன்னுடைய 10வது பிள்ளை மேல அவனுக்கு ஒரு பாசம், அதிகப்படியான பாசம். நாராயணான்னு கூப்பிட்ட உடனேயே நாராயண தூதர்கள் வந்துடுறாங்க. என்னுடைய பக்தனுடைய சாரி என்னுடைய பக்தன்
அவன் வந்து என்னுடைய பேரை சொல்லிட்டான். ஸோ அவனை வந்து காப்பாத்துறது, ரட்சிக்கிறதுங்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தூதர்களை இங்க அனுப்பிடுறாரு. நாராயண தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் சண்டை வருது. இவன் இவ்வளோ நாளா இங்க இருந்துட்டு இருந்தான், எந்த பகவத் கைங்கரியம் செஞ்சான், என்னோட புண்ணிய கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஃபுல்லா காமத்தின் ஆசைப்பட்டு பெண்கள் மேலேயே மோகம் கொண்டு இப்படியே தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா கழிச்சான் அப்படின்னா எப்படி என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். இப்ப என்ன சொன்னாங்க, நாராயணா நாராயணான்னு சொன்னாங்கல்ல. நாராயணான்னு கூப்பிட்டது பையனை கூப்பிட்டாங்க. அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா நாராயணாங்கிற நாமம் ஒழிச்சது இல்ல. ஒரு குட்டி கதை. ஸ்ரீரங்கத்துல கொத்தவரங்காய் விக்கிற காய்கறிக்காரர் இருக்காருல்ல, அவருக்கு கூட மோட்சம் கொடுப்பாராம். ஏன்னா ஸ்ரீரங்கத்துல இருக்க பெருமாள் வந்து ரங்கநாத சுவாமியை வந்து எல்லாருமே ரங்கா ரங்கா ரங்கான்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அங்க வந்து கொத்தவரங்கா விக்கிறவர் வந்து அறியாமையா சொல்றாரு. அவரு கொத்தவரங்கா கொத்தவரங்கான்னு விக்கிறாரு. கிலோ 10 ரூபாய் கொத்தவரங்கா, கிலோ 20 ரூபான்னு அவர் சொல்லும்போது அந்த ரங்கா ரங்கான்னு அவர் சொன்னது தன்னைதான் சொல்றாரு சொல்லிட்டு அந்த காய்கறி வியாபாரிக்கு கூட மோட்சத்தையும் நல்ல பிராப்தியும் கொடுத்த பகவான். அவ்வளோ கருணை உள்ளவர், காரணமற்ற கருணை உள்ளவர் பகவான். ஓகேங்களா? சோ நாராயணான்னு கூப்பிட்ட காரணத்துக்காகவே என்ன வந்து 2 பேருக்கும் சண்டை வருது. அப்புறம் தான் எனக்கு தெளிவு வருது. ஓகே, தான் செஞ்ச இவ்வளோ பாவம் இருக்கு, இத்தனை பாவத்தையும் அங்க லிஸ்ட் அவுட் பண்ணாங்களா. சோ இவங்களுக்கு முன்னாடி நம்மளை காப்பாத்துறதுக்காக நாராயண தூதர்கள் வந்துட்டாங்கன்னா நம்ம இப்ப கடைசியா கூப்பிட்ட அந்த பேருக்கு இவ்வளோ ஒரு பலம் இருக்கா. அப்ப நம்ம இவ்வளவு நாள் நம்மளுடைய வாழ்க்கைய எந்த அளவுக்கு மோசமா கழிச்சிருக்கோம், இனிமேலாவது நம்ம திருந்தி நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடம்பு சரியா போகுது. தூதர்கள் 2 பேரும் போயிடுறாங்க, உடம்பு சரியாகுது. மீதி வாழ்நாட்களை அவங்க வந்து பகவான் மேல கைங்கரியம் பண்ணி கழிக்கிறாங்க. ஓகேவா? சோ அப்ப என்ன ஆகுது, ஒரு சின்ன ஒரு ஆசைதான், ஒரு பெண்ணை ஒரு வித்தியாசமான கோலத்துல பார்த்ததுனால அவ்வளோ நாள் பிராமணனா தன்னுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு பகவத் கைங்கரியம் செஞ்சுட்டு இருந்த ஒருத்தவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா அதை மறந்துட்டு அந்த பெண் மேல முகம் கொண்டு போயிடுறாங்க. ஜமிலன் ஸ்டோரி பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அப்ப சிந்திக்கிறது எந்த அளவுக்கு ஒரு பற்றுதலை வளர்க்கறதுக்கு துணை போயிடுது பாருங்க. அப்ப மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. அது மேல நமக்கு பிடிப்பு ஜாஸ்தி வந்துருச்சுன்னு விடுவோமா நம்ம? பணத்தின் மேல ஆசை வருது, பெண்ணின் மேல ஆசை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம விடுவோமா? விடவே மாட்டோம். ஓகேங்களா? அது அது மேல இன்னும் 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 மோகம் அதிகமாக்கிட்டே தான் இருக்கும். அந்த காமம் அதிகமாக அதிகமாக அது கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுவோம், கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன் கோபம் வேற வரும். பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பணம் கிடைக்க கிடைக்க நமக்கு வந்து என்ன ஆகும், திருப்தி சந்தோஷம் கிடைச்சிட்டே இருக்கும். இன்னும் வெறியாகி இன்னும் நம்ம நிறைய சம்பாதிக்கணும்னு இன்னும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்ப சம்டைம்ஸ் லாஸ் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, கோபம்ங்கிறது வருது. சோ காமத்திலிருந்து கோபம் தோன்றுகிறது, கோபத்திலிருந்து பூரண மயக்கம். அப்ப கோபத்துல இருந்து என்ன வருது, பூரண மயக்கம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு அது அது நம்ம எப்படி அதுலேருந்து விழுந்து போயிட்டோமே, அதுலேருந்து நம்ம எப்படி முயற்சி பண்ணி மேலே எழுந்து வர்றது அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு அதிகப்படியா வரும். அந்த மயக்கத்தின் காரணமா நினைவு இழப்பு, அதாவது அதுலேருந்து நம்மளால தப்பிச்சு வர முடியாது அப்படிங்கும்போது அந்த அறியாமை கம்ப்ளீட்டா வந்து அவங்களோட மனசையும் புத்தியும் பாதிச்சிருது. அந்த மாதிரி நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. என்ன செய்யறோன்னே தெரியாம அவங்க ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுமே வந்து கண்ட்ரோல்டா இருக்கும்போது நம்மளோட ஆட்டிடியூடே சாதாரணமா இருக்கும். நம்ம வந்து யாரோ நம்மள ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளோட ஆட்டிடியூட கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிடுவோம். நீயா அது எப்படி பேசிட்டு இருந்த, நீயா அப்படி பேசுன அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் நிறைய பேர், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சாஃப்ட் நீ நினைச்சேன், இந்த அளவுக்கு ஷவுட் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது, நினைவு குழம்பிடுது. அப்ப நம்மளோட அந்த யதார்த்தமா நம்மளோட அறிவு அப்படிங்கிறது வந்து வேலை செய்யாம போயிடும். அந்த அறிவு இழக்கப்படுறதுனால என்ன ஆயிடும், அந்த அறியாமையின் பால் நம்மளோட வார்த்தைகளை அதிகமா விட்டுடுறோம். இந்த கோபத்தின் காரணமா நம்ம அதிக வார்த்தைகளை விட்டுறோம். ஏன்னா நமக்கு லாஸ் வந்துருச்சு. லாஸ் வந்ததை நம்மளால தாங்கிக்க முடியாம நம்மளோட ஆட்டிடியூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். ஸோ அறிவு இழந்தது அப்படின்னா அவனை மறுபடியும் என்ன பண்ணுது, இப்ப அந்த பாம்பு சுத்திட்டு இருக்கு பாருங்க. ஸோ அந்த காமம் காமம்னு ஃபுல்லா அந்த காமத்திலே இருக்கிற அவனுக்கு என்ன ஆகுது, அந்த பெண் கிடைச்சாங்கன்னா திருப்தி சந்தோஷம் வரும். அப்படி இல்லையா கோபம் வருது. அந்த கோபத்திலிருந்து பூரண மயக்கம், அந்த பொண்ணை எப்படி அடையணும் அப்படிங்கிற அந்த திட்டமெல்லாம் தீட்ட ஆரம்பிப்பாங்க. மயக்கத்தினால் நிலைவு நிலை இழப்பு, அதனால மனசு குழம்பி போகுது, புத்தி நிலை தடுமாறி போகுது. அப்படி போகும்போது இந்த பாம்பு எப்படி இவங்களை சுத்திக்கிட்டு இருக்குதோ அந்த மாதிரி இந்த இந்த வாழ்க்கை, இந்த ஜட உலகம்ங்கிறது அவனை மறுபடியும் கட்டி போட்டுருது இந்த இடத்துலயே. சோ இந்த படிக்கட்டு பாருங்க, இது வீழ்ச்சி அடைகிற படிக்கட்டு எப்படின்னு நினைக்கிறதுனால ஒரு ஜீவராசியோட வாழ்க்கை எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையுதுன்னு பாருங்க. வீழ்ச்சியின் படிக்கட்டுகள் முதல் படியிலேயே தடுத்து நிறுத்தணும். முதல் படி என்ன, நினைத்தல். ஆனியன் பஜ்ஜியை பார்த்த உடனே சாப்பிடணும்னு நினைக்கிறோம்ல, அதுவே இருக்கக்கூடாது. அப்படி என்ன ஆகும், அது பற்று.
சாப்பிட்டா என்ன, இன்னைக்கு சாப்பிட்டா என்ன, நாளைக்கும் சாப்பிட்டா என்ன அப்படின்னு அது பற்றுதலை வளர்த்துக்கிறோம். அப்போ காமம், தென் அது கோபத்தை கொண்டு வருது, கோபத்துல இந்த மயக்கம், மயக்கத்துல நினைவிழுத்தல், அடுத்தது புத்தி நாசமாகி நம்ம வீழ்ச்சி. எங்க இருந்த நம்ம எங்க வந்துட்டோம் பாருங்க. ஆக்சுவலா நம்மளோட லைஃப் எப்படி இருக்கணும், இப்படி அசெண்டிங்ல தான் இருக்கணும், அப்கிரேட் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கணும், அந்த மாதிரி டிகிரேட் ஆகக்கூடாது. ஸோ பகவான் என்ன சொல்றாங்க, ஸ்திதாதிர் முனியோட அந்த கேரக்டரிஸ்டிக்ஸை நீ ஃபாலோ பண்ணு. அப்ப கலியுகத்துல இதை எப்படி மாத்தாச்சு, இந்த மாதிரி வந்து நம்மளால ஆமை ஒட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணா கூட நம்மளோட சூழ்நிலை இதுக்கு ஒத்துழைக்குமா அப்படின்னு கேட்டா ஒண்ணு பண்ணலாம். என்ன பண்ணலாம், நடைமுறை பயிற்சி, மந்திர தியானம். ஓகேங்களா, இதுக்கு இதை போய் பண்ணணும். ஒரு ஞானி எப்படி அந்த மாதிரி ஒரு ஞானத்தை பெறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு ஐசோலேட் பண்ணிப்பாங்க, போய் தியானம் பண்ணுவாங்க, தனிமையான இடத்துல போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை பத்தின சிந்தனையில இருப்பாங்க. அப்ப அத்தனை சென்சுவல் திங்ஸ் அத்தனையிலேருந்து அவங்க தன்னை வந்து பிரிச்சுக்க முடியும். ஓகேங்களா, எதுவுமே அவங்களை அட்ராக்ட் பண்ணாத அளவுக்கு அவங்க தன்னை தனிமைப்படுத்திட்டு போவாங்க. பட் பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்ம டெய்லி டெய்லி எல்லா சென்சுவல் திங்ஸ் எல்லாத்தையும், அதாவது புலநோக்கு பொருட்கள் அத்தனையும் பார்த்துட்டு இருக்க நம்மளால எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்னா, மந்திர தியானம் பண்ணுங்க. போய் கண்ணை மூடிட்டு மெடிடேஷன் பண்றது, அவர்ஸ் டுகெதர் பண்றது, நம்மளே நம்மளே ஐசோலேட் பண்ணிக்கிறது, இமயமலைக்கு கிளம்பி போறது, இதெல்லாம் சாத்தியமா? இல்லை. பட் எது சாத்தியம், மந்திரம் பண்றது சாத்தியம். தியானம் என்பது வெறுமை அல்ல, அது மனதை ஆன்மீக ஒளியில் நிலைநிறுத்துவது. இதுக்கு மருந்து என்ன சொல்றாங்க பாருங்க, இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது. மந்திர தியானம் மனதை தூய்மைப்படுத்தும். அதுதான் என்ன சொன்னோம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் சொன்னது. சோலுக்கான ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு இந்த உடலை வளர்க்குறோமோ அந்த மாதிரி ஆன்மாவுக்கான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திர ஜபம் தான். இந்த மந்திர ஜபம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மாவை வளர்க்குமானா ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். உடலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடானது என்ன பண்ணுது, எனர்ஜியை கொடுத்து அந்த உடலை வளர்க்குது. உடல் வெவ்வேறு கட்டமா மாறிக்கிட்டே போகுது பாருங்க. பிறக்கும்போது சின்ன டைனி பேபியா இருக்கிறோம், அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் வளர்றோம், அப்புறம் விளையாடும் பருவம், அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்றோம், அது வந்து வாலிப பருவம், அப்ப படிக்கிறோம், எல்லாம் சம்பாதிக்கிறோம், சாதிக்கிறோம், எல்லாம் பண்றோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்ணுவோம், அப்புறம் தளர்ந்து போவோம், அதுக்கப்புறம் இறப்பு. ஸோ ஒரு உடல் வந்து 6 விதமான டிரான்ஸ்ஃபார்மேஷன் எடுக்குது. எதனால, நம்ம அதுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்னால. என்ன கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், எனர்ஜி. அப்பதானே உடம்பு வளரும், எனர்ஜி கொடுக்கணும். அப்ப உள்ளுக்குள்ள இருக்க சோலை எப்படி மத்தாச்சு பாத்துக்கிறது, அதுக்கு ஏதாவது உணவா அப்படின்னா மந்திர ஜபம். அது இந்த சோலை என்ன பண்ணும் அப்படின்னா தூய்மைப்படுத்தும். அது எப்படி தூய்மைப்படுத்துதுன்னா அப்படின்னா, எப்படி தண்ணியை போட்டு நம்ம குளிக்கிறது மூலமா நம்மளுடைய உடல் தூய்மை அடையுதோ அந்த மாதிரி அகத் தூய்மைக்கு இது தேவை அப்படின்னா மந்திர ஜபம். நம்ம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே, அதனாலதான் இங்கேயுமே கால் பண்ணும்போது என்ன சொல்றோம், ஹரே கிருஷ்ணா தானே சொல்றோம். ஓகேங்களா, சோ வேற எந்த எண்ணத்துக்கும் அந்த இடத்துல இடம் கொடுக்காம நம்ம இதையே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, நம்ம கிருஷ்ண கிட்ட நெருங்கறதுக்கான வாய்ப்பை நம்ம அதிகப்படுத்திக்கிறோம்னு அர்த்தம். நம்மளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தூய்மைப்படுத்துறதுக்கான ஸ்டெப்புக்குள்ள பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். சோ அது நம்மளுடைய மனதை தூய்மைப்படுத்தும். இது வீழ்ச்சியின் படிக்கட்டிலிருந்து உங்களை காக்கும். நம்ம என்ன பண்ண மாட்டோம், அப்ப நினைத்தல் அப்படிங்கறதுல என்ன வராது, ஆனியன் பஜ்ஜி வராது, என்ன வெறும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் வரும். அப்ப பகவான விஷுவலா நம்ம கற்பனை பண்ண ஆரம்பிப்போம். அப்ப பகவானுக்கு பிடிச்ச செயல்களை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இந்த முதல் இதுல சொன்ன மாதிரி பற்று வராது, காமம் பற்று வரும், பகவான் மேல பற்று வந்துரும். அப்ப என்ன ஆகும், தே படிக்கட்டு ஏறும். ஓகேங்களா, இந்த காமம், கோபம், மயக்கம், நினைவிழப்பு, புத்திநாசம், வீழ்ச்சி எதுவுமே இருக்காது, உயர்வு மட்டும்தான் இருக்கும். மாற்றம், கண்ணீரிலிருந்து தெளிவுக்கு. இந்த சாப்டர் முடியும் போது அர்ஜுனனுக்கு என்ன மாற்றம் வந்துருச்சு, அப்படி புலம்பின அர்ஜுனனுக்கு தெளிவு பிறந்துருச்சு. 5 தடைகளும் நீங்கின, உடல் பற்றிய மயக்கம் தெளிந்தது. முடிவு, நாம் ஆன்மா, இறைவனுக்காக செய்யும் கடமை கர்மவினையை தராது. இப்ப இதுல இருந்து நமக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, கீதையை படியுங்கள், கேள்விகள் கேளுங்கள், ஞான பயணத்தை தொடங்குங்கள். இதுதான் நமக்கான மெசேஜ். ஸோ இந்த செகண்ட் சாப்டர்ல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, நீ அழிக்க போறது அவருடைய உடலை தான், ஆன்மாவை இல்லை. ஆன்மாவை அழிக்கவும் முடியாது, அது எட்டர்னல். அப்புறம் அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இறைவனுக்காக செய்யும் கடமையா நீ எடுத்துக்கோ. ஏன்னா நீ சத்திரியன், சத்திரியனுடைய கடமை என்ன, விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னா போர் பண்றது. ஸோ அதை நீ செய்யும் போது கர்ம வினையை அது தராது. ஸோ இதை அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ அர்ஜுனனுக்கு தெளிவுங்கிறது பிறக்குது. கண்ணீரிலிருந்து தெளிவுக்கு அர்ஜுனன் மாற்றம் பெறாங்க. பச்சதத்துவ மகாமந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. वंशकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की
ஜெய். எல்லாருமே அன்மியூட் பண்ணி சொல்லலாம். ஜெய் அனந்த கோடி பக்த விருந்துக்கு ஜெய் ஜெய். जय ஸ்ரீல जय பிரபுபாத கி ஜெய். जय ராமாச்சாரிய जय ஹரிதாஸ் தாக்கூர் கி जय जय हरे कृष्ण जय महामंत्र की जय जय श्री चैतन्य महाप्रभु की जय जय भगवद गीता और भागवत ग्रंथों की जय श्री राधा गोविंद की जय अयोध्या श्री रामलला की जय. जय गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा सर्वम श्री कृष्णा हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा. कृष्णा हरे हरे